புதுசா ஜாயின் பண்ணவங்க இன்னையிலேருந்து கூட கிளாஸ் கேளுங்க. நோ இஷ்யூஸ் அட் ஆல். எனிவே இந்த மீண்டும் வந்து அந்த கிளாஸ் வந்து வர்றதுக்கு எப்படியும் ஒரு 2 வருஷம் ஆகும். அதனால கேளுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நீங்க இந்த இந்த கேண்டோ வாசிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 2, 3 வருஷம் ஆகும். அதனால ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். இப்போவே கேட்டுப்போம். ஓகே. தத்துவங்கள் எதுவுமே மாறுறது கிடையாது. ஆனா எந்த இடத்துல என்ன தத்துவத்தை நாம வந்து போடுறோமோ அதுதான் வந்து முக்கியம் ஆக்சுவலி. ஓகே. அதுக்கு முன்னாடி நாம வில் டூ த பிரேயர்ஸ் வந்து எல்லாரும் திருப்பி பாடுங்க. ஓகே. கிருஷ்ணா ஸ்கிரீன் ப்ரமோஷன். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்த யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama,
राम राम हरे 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 कृष्णा हरे कृष्णा எல்லாருக்கும் प्रणाम माता जी हरे हरे कृष्ण माता जी हरे कृष्ण हरे कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो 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 भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ओम नमो नमो ओम नमो भगवते वासुदेवाय वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायण नारायणं नमस्कृत्य नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं नरं चैव चैव नरोत्तमं नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं देवी सरस्वती सरस्वतीं व्यासं ततो जायामुदीरयेत् ततो ततो जयामुदीरये जायामुदीरये नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यां भागवतसेवया नित्यां भागवतसेवया भगवत्य उत्तमश्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी भक्तिर्भवति नस्तिकी Reading from Bhagavatam, 4வது காண்டம் 29வது அத்தியாயம் 28வது ஸ்லோகம். Okay? Yes. शुक्लात् प्रकाश व्युष्टामल लोकान् आप्नोति कर्षिः तु कोधात्मान् याश्मस्तमः शोकोत्कडान् क्वचित्. Yes. வனமாலி மாதாஜி வாசி. மாதாஜி இன்னைக்கு நான் படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே வாசி. இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி படிச்சு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க வாசிங்க. हरे कृष्ण माताजी धन्यवाद प्रणाम. ओम नमो भगवते वासुदेवाय शुक्लात् प्रकाशपोयिष्टां लोकान् आप्नोति कर्हिचित् तु गोदर्तान् क्रियायासं சோகாத் கடான் குவசித். சுக்லத் நற்குணத்தினால், பிரகாசத்தினால், பூயிஷ்டன் தனிச்சிறப்புடைய, லோகான் உலகங்கள், ஆப்னோதி எய்துகிறான், கர்ஹித் சில நேரங்களில், துக்கம், உதர்கான் முடிவில், பெரும் பலன், கிரியா ஆயாசான் கடின உழைப்புடைய செயல்கள், சம இருள், சோகத்தில், உத்கடான் நிறைந்திருத்தல், குவசித் சில நேரங்களில். மொழிபெயர்ப்பு. சத்துவகுணம் நிரம்ப பெற்றவர்கள் வேதனைக்கேற்ப புண்ணிய செயலில் ஈடுபடுகின்றனர். அதனால் அவர்கள் தேவர்கள் வாழும் தேவலோகத்தை அடைகின்றனர். ரஜோகுணத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் மனிதர்கள் வாழும் உலகங்களில் பல்வேறு வகையான பலன் தரும் செயல்களில் ஈடுபடுகின்றனர். அதுபோல் தமோகுணத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் பல வகையான துன்பத்திற்காளாகி விலங்குகளோடு ஒத்து வாழ்கின்றனர். பொருளுரை. மேல், நடு, கீழ் என்று 3 உலகங்கள் இருக்கின்றன. சத்துவகுண பாதிப்புடையவர்கள் பிரம்மலோகம், சத்தியலோகம், தபலோகம், ஜலோகம் மற்றும் மகரலோகம் போன்ற மேலுலகங்களில் இடம்பெறுகின்றனர். ரஜோகுண பாதிப்புடையவர்கள் ஊர்லோகம் மற்றும் புவர்லோகத்தில் இடம்பெறுகின்றனர். தமோகுண தமோகுணம் பாதிப்புடையவர்கள் அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள அல்லது விலங்குகளின் உறைவிடத்தில் இடம்பெறுகின்றனர். தன்மையினால் உயிர் முழுமுதற் கடவுளை போன்றவர்களே ஆவார். ஆயினும் அவன் தனது மறதியினால் பல்வேறு உலகங்களில் பல்வேறு உடல்களை பெறுகிறான். இன்றைய தினம் மனித சமுதாயம் ரஜோகுணத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்டு அதன் விளைவாக பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் பணி செய்கின்றது. இது போன்ற இடங்களில் வாழ்வது எத்துணை துன்பம் நிறைந்தது என்பதை அவர்கள் மறந்திருக்கின்றனர். பகவத்கீதையில் அவர்கள் இச்செயல்கள் உக்கிர கர்மம், அதாவது துன்பம் நிறைந்த செயல்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. தொழிலாளர்களின் சக்தியை பயன்படுத்திக் கொள்பவன் முதலாளி என்று அழைக்கப்படுகிறான். உழைக்கின்ற மக்கள் தொழிலாளர்கள்.
என்று அழைக்கப்படுகின்றனர். ஆனால் உண்மையில் இவ்விரு பிரிவினரும் முதலாளிகளே யாவர். மேலும் தொழிலாளர்கள் ரஜோ மற்றும் தமோ குணமுடையவர்கள் ஆவர். இதன் விளைவு அவர்கள் எப்போதும் துன்ப நிலையிலேயே இருக்கின்றனர். இம்மனிதர்களுக்கு நேர்மாறாக இருப்பவர்கள் சத்துவ குணத்தினால் பாதிக்கப்பட்ட கர்மிகள் மற்றும் ஞானியர் ஆவர். கர்மிகள் வேத நெறிகள் வழிகாட்டுதலின் படி செய்கின்றனர். வேத நெறிகளின் வழிகாட்டுதலின் கீழ் தேவலோகத்தை அடைவதற்கு முயற்சிக்கின்றனர். ஞானியரோ பகவானின் அருவத்தன்மையான பிரம்மத்துடன் இணைவதற்கு முயற்சி செய்கின்றனர். இவ்வழியே பல்வேறு உயிரினங்களில் பிறந்திருக்கும் அனைத்து பிரிவு உயிர்களும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இது பௌதீக உலகின் உயர்ந்த மற்றும் தாழ்ந்த உயிர் வடிவங்களாக விளங்கின. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. क्वचित् पुमान् क्वचित् सा स्त्री क्वचिन्नो भयम् अन्दतीः देवो मनुष्यस्त्रयक् वा यदा कर्म गुण भवः. எஸ் வனமாலினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 29. क्वचित् पुमान् क्वचित् च स्त्री क्वचिन्नोपयम् अन्दतीः देवो मनुष्यस्तिर्यक् वा யதா கர்ம குணம் பவஹ. क्वचित् சில நேரங்களில், புமான் ஆண், क्वचित् சில நேரங்களில், ச மேலும், ஸ்திரீ பெண், क्वचित् சில நேரங்களில், ந இல்லை, உபயம் இரண்டும், அந்த குருடு, தி அவனது புத்தி, தேவ தேவர், மனுஷ்ய மனிதன், திரியக் விலங்கு, பறவை போன்றவை, வா அல்லது யதா அதை பொறுத்து, கர்ம செயல்களின் குணம் குணங்கள், பவ பிறப்பு. மொழிபெயர்ப்பு: இயற்கையின் தமோ குணத்தினால் மூடப்பட்டிருப்பதினால் உயிர் பொருள் சில நேரங்களில் ஆணாகவும் சில நேரங்களில் பெண்ணாகவும் சில நேரங்களில் இரண்டும் இல்லாத அலியாகவும் சில நேரங்களில் மனிதனாகவும் சில நேரங்களில் தேவனாகவும் சில நேரங்களில் பறவைகளாகவும் மிருகங்களாகவும் இருக்கிறான். இந்நிலைகளில் அவன் உலகில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறான். இயற்கை குணங்களில் பாதிப்பின் கீழ் உள்ள செயல்களினாலேயே பல்வேறு வகையான உடல்களை அவன் ஏற்பதும் நடைபெறுகிறது. பொருளுரை: உண்மையில் உயிர் பொருள்கள் பகவானின் ஒரு கூறாகவே இருக்கின்றன. எனவே பண்பினால் உயிர்கள் ஆன்மீகமானவையே. உயிர் பௌதிகமானது அன்று. மனிதனது பௌதிக கருத்து அவன் இறைவனை மறந்ததால் ஏற்பட்டதாகும். அவன் முழு முதற் கடவுளைப் போல் ஒளி மிக்கவனே. சூரியனும் சூரிய ஒளியும் மிக்க ஒளியுடையவனே. பகவான் ஒளிர்கின்ற முழு சூரியனை போன்றவர். எங்கும் பரவி இருக்கும் சூரிய ஒளியில் உயிர் பொருள்கள் சிறு அணுக்கூறுகள் ஆவர். இச்சிறு அணுக்கூறுகள் மாயை என்னும் மோகத்தினால் மூடப்பட்டிருக்கும் பொழுது அவை தங்கள் ஒளியினை இழக்கின்றன. மாயை என்னும் மேகம் விலகும் பொழுது அந்த அணுக்கூறுகள் மீண்டும் ஒளி பற்றி மின்னுகின்றன. மாயை அல்லது இருளினால் உயிர் மூட்டப்பட்டுடன் முழு முதற் கடவுளுடன் தனக்கிருக்கும் உறவினை அவனால் அறிந்து கொள்ள முடிவதில்லை. ஏதோ ஒரு வழியில் உயிர் பகவானின் முன்பு வந்தான் என்றால் பகவானை போல் அணுகுவதற்கு அரியவனாக அவன் இல்லாத போதும் பகவானை போல் தான் ஒளிமிக்கவனாக இருப்பதை அவனால் காண முடியும். உயிர் பரமபுருஷ பகவானை பாவனை செய்ய விரும்பியதால் அவன் மாயையினால் மூடப்பட்டிருக்கிறான். நம்மால் பகவானை பாவனை செய்யவோ அல்லது முழுமையும் அனுபவிப்பராகவோ முடியாது. இது சாத்தியமன்றது. மேலும் நாம் இவ்வாறு நினைக்கும் போது மாயையினால் கட்டுப்படுகிறோம். இவ்வாறு மாயையின் கீழ் உயிர் சிறைப்படுவதானது பரமபுருஷ பகவானுடன் அவனுக்குள்ள உறவினை மறப்பதினாலேயே ஏற்படுகிறது. மாயையின் பாதிப்பினால் மனிதன் பேய் பிடித்தவனைப் போல இருக்கிறான். எல்லா விதமான அறிவீனங்களையும் பேசுகிறான். ஒரு உயிர் மாயையினால் மூடப்படும் பொழுது அவன் விஞ்ஞானியாகவும் தத்துவ ஞானியாகவும் அரசியல்வாதி அல்லது சமதர்மவாதியாக மாறி ஒவ்வொரு கணமும் மனித சமுதாயத்தின் நன்மைக்காக பல்வேறு திட்டங்களை அறிவிக்கிறான். இத்திட்டங்கள் அனைத்தும் இறுதியில் தோல்வியடைகின்றன. ஏனென்றால் அவைகள் மாயை தோற்றங்கள் ஆகும். பரமபுருஷ பகவானின் நித்திய ஊழியன் யானே என்பதை உயிர் பொருளாகியவன் மறந்து விடுகிறான்.
மாறாக அவன் மாயையின் ஊழியன் ஆகிறான். எந்த ஒரு விஷயத்திலும் அவன் ஊழியனாகவே இருக்கிறான். எனவே தான் அவன் சில நேரங்களில் அரசனாகவும், சில நேரங்களில் சாதாரண குடிமகனாகவும், சில நேரங்களில் அந்தணன் அல்லது சூத்திரன் என்று ஆகிக் கொண்டிருக்கிறான். சில நேரங்களில் மகிழ்ச்சி உடையவனாகவும், சில நேரங்களில் வளமுடைய மனிதனாகவும், சில நேரங்களில் சிறு பூச்சியாகவும் இருக்கிறான். சில நேரங்களில் அவன் சொர்க்கத்திலும், சில நேரங்களில் அவன் நரகத்திலும் இருக்கிறான். சில நேரங்களில் தேவனாகவும் அரசனாகவும் இருக்கிறான். இப்படி பிரபஞ்சம் முழுவதும் அசுரனாகவும் இருக்கிறான். இப்படி பிரபஞ்சம் முழுவதும் உயிர் பொருளானவன் அலைந்து கொண்டிருக்கிறான். அவன் உண்மையான ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது மட்டுமே அவனால் தன் உண்மை நிலையினை அறிந்து கொள்ள முடியும். பிறகு அவன் வாழ்வில் வெறுப்புடையவனாகிறான். அந்த நேரம் அவன் முழு கிருஷ்ண உணர்வுடன் தனது கடந்த கால வாழ்க்கையினை எண்ணி வருந்துகிறான். இவ்வருத்தம் நன்மையானதே ஆகும். காரணம், இது உயிர் பொருள்களின் கட்டுண்ட வாழ்வினை தூய்மை செய்கிறது. பிறகு அவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு வழிபடுகிறான். அப்போது கிருஷ்ணர் மாயையின் பிடியிலிருந்து அவனுக்கு விடுதலை அளிக்கிறார். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 7.14 இதனை விளக்குகிறார். தைவிகி ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம்யேவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. ஜட இயற்கையின் முக்குணங்களினாலான எனது தெய்வீக சக்தி கடப்பதற்கு மிகவும் அரியதாகும். என்னையே சரணடைந்திருப்பவர்கள் எவரோ அவர்கள் இதனை எளிதில் கடப்பர். கிருஷ்ணரின் அருளினால் மட்டுமே ஒருவன் மாயை பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். மன யூகத்தினாலோ அல்லது வேறு செயல்களினாலோ இதிலிருந்து விடுதலை பெறுவது சாத்தியமற்றதாகும். ஓர் உயிர் தனது உண்மை நிலையினை கிருஷ்ணரின் கருணையினால் புரிந்து கொள்ளும் பொழுது அந்த உயிர் பொருளானவன் எப்போதும் கிருஷ்ண உணர்வின் தன்னை தகுதியுடையவனாக வைத்திருப்பதோடு அதற்கேற்ப செயல்படவும் செய்கிறான். இவ்வாறு அவன் படிப்படியாக மாயையின் பிடியிலிருந்து தன்னை முற்றிலும் விடுவித்து கொண்டு கிருஷ்ண உணர்வின் உறுதியுடையவனாக இருக்கும் போது மாயையினால் அவனை தொட முடியாது. கிருஷ்ண உணர்வுடைய பக்தர்களின் தொடர்பினால் உயிர்கள் பௌதிக வாழ்வின் அசுத்தங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி கூறுகிறார். ததே கிருஷ்ண பஜே தரே குரூர சேவன மாயாஜால சுடே பாய கிருஷ்ணேர சரணே. கிருஷ்ண உணர்வு நிலையில் உயிர் பொருள் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதன் மூலம் அவன் மாயின் பிடியிலிருந்து வெளியேறி பகவான் கிருஷ்ணரின் திருவடி தாமரைகளை சரணடைகிறான். சைத்தன்ய சரிதாமிர்தம் தேங்க்யூ. 22.25. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राजकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. ஸோ நாம் இன்னைக்கு 28-29 டைம் இருந்தா உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குறேன் மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, புஷ்ப மாதாஜி. ஓகே, ஆனா இது ரெண்டுமே பெரிய ஸ்லோகமா இருக்கு. ஸோ நம்மளால முடிக்க முடியாது. ஓகேங்களா? ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சுக்லாத் பிரகாச பீயுஷ்டாமல் லோகான் ஆப்னோதி கர்ஷிதேத் துக்கா கோதர்கான் क्रियाया सांसतमः
சோ சோ கோடாத் கடான் கோத் சோ கோத் கோத் கடான் வச்சேத் சத்வகுணம். ஸோ இந்த 3 குணங்களை பற்றி இங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இது நம்ம பகவத்கீதையில கூட வந்து குணத்ரய விபாக யோகத்துல படிக்கிறோம் இல்லையா? ஸோ 3 குணங்களுக்கு எப்பவுமே வந்து காம்படிஷன் உண்டு. ஒரு உயிர் வாழி அவனுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவும் இல்லையா, அவனுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவும் வந்து அவன் ஒரு குறிப்பிட்ட உடலையும் அந்த குணாதிசயத்தையுமே வந்து பிறக்கும் பொழுது அவனுக்கு உண்டு இல்லையா? ஆனா வாழுங்காலத்துல அதே குணாதிசயம் தான் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது இல்லையா? எந்த குணாதிசயம் மேலோங்கும் என்பது அவனுடைய வாழக்கூடிய சூழலை பொறுத்து இல்லையா? நல்ல ஒரு சூழல்ல வந்து வாழக்கூடியவர்கள் அவர்கள் ரஜோகுணத்தில் இருந்தாலுமே சத்துவ குணத்திற்கு வந்து மாறிவிடுவார்கள். ஒரு ஒரு தீயதான ஒரு சூழ்நிலையில வாழக்கூடிய சுச்சுவேஷன் அதிகமாக, அதாவது பிரஜல்பா, அடுத்து இந்த அசத் சங்கம், இந்த மாதிரியான சூழல்கள் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நாம வாழ்ந்தோம் என்றால் நாம சத்துவ குணத்துல இருந்தாலும் நாம என்ன ஆகும், ஒன்னு ரஜோ அல்லது தாமசி குணத்திற்கு வந்து நாம மாறிவிடுவோம். இது நடக்கக்கூடிய ஒன்றுதான். எதை நாம பழகுகின்றோமோ அதைத்தான் நாம வந்து அடைய பெறுவோம். இங்க சத்துவகுணம் நிரம்பி பெற்றவர்கள் வேத நெறிகளுக்கேற்ப புண்ணிய செயல்களில் ஈடுபடுகின்றனர். சோ கோர் கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா, கோரா அதாவது ஒருத்தருக்கு வந்து அவங்க சத்துவத்துல வந்து உயர்ந்திருந்தால், சத்துவ குணாதிசயத்துல உயர்ந்து இருக்கிறவங்க வந்து வேத சாஸ்திரங்களை வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஜிக்னாசு வந்து அவங்க கிட்ட இருக்கும். அதற்கான பிரயத்தனங்களும் அவங்க செய்வாங்க. அதை அதை நோக்கி அவர்கள் தேடி செல்வார்கள் கண்டிப்பாக இல்லையா? சோ அப்படிப்பட்ட புண்ணிய காரியங்கள்ல வந்து அவங்க அதிகமா ஈடுபடணும்ன்ற அந்த நாட்டம் என்பது அவர்கள்ட்ட இருக்கும். அடுத்து அதனால் அவர்கள் தேவர்கள் வாழும் தேவலோகத்தை அடைகின்றனர். அதாவது அவங்க தேவலோகத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா, இப்ப வேத சாஸ்திரங்கள் படிக்கிறவங்க வெறும் தேவலோகத்துக்கு தான் போவாங்களா அப்படின்னா, அவங்களுடைய இலக்கு எதுவோ அது அதன் பிரகாரம் தான். ஆனா ஜென்ரலா நாம வந்து பலன் தரும் வேத சாஸ்திரங்களை நாம எதற்கு உபயோகம், ஏன் இந்த மாதிரி வந்து பற்பட்டு இப்படி இருக்கு, மொழிபெயர்ப்பு இருக்குன்னா, வேத சாஸ்திரங்கள் வந்து முதல்ல இத வேதவியாசர் வந்து தொகுத்த பொழுது நிறையவே சதுர் புருஷார்த்தங்களுக்கு தான் வந்து முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தாரு இல்லையா? பகவானுடைய புகழாரங்களை பற்றி அவர் அதிகமாக பேசவில்லை. அதனால நாம் என்ன ஆயிட்டோம், வேத சாஸ்திரங்கள் எல்லாமே நாம பலன் கருதும் செயல்களுக்கு தான் நிறையவே நாம உபயோகப்படுத்துறோம் இல்லையா? எனக்கு இந்த தோஷம் இருந்தா நான் இந்த யக்னம் பண்ணணும்னு சொல்லிட்டு புரோகிதர் சொன்னா அந்த யக்னத்தை நான் பண்றேன் தோஷ நிவர்த்திக்கா. உண்மையிலே நாம் எந்த சடங்குகள், அதாவது எந்த யக்னங்கள் செய்தாலும் அதனுடைய அவிர்வாகம் எல்லாமே அந்த பரம்பொருளுக்குத்தான் போய் சேரும் இல்லையா? பகவானுக்கானது ஆக்சுவலி அந்த அவிர்வாகம். சோ அதனால வந்து நம்ம எந்த யக்னத்துக்கும் போகும்பொழுது நீங்க ஸ்டார்ட் பண்றது அச்சுதாய, அனந்தாய, கோவிந்தாய இல்லையா? இல்ல அந்த அந்த மந்திரத்தை சொல்லிதான் அவங்க வந்து பண்ணுவாங்க இல்லையா? எல்லாம் அவருக்குத்தான் சமர்ப்பணம். ஆனா அதை உண்மையிலே சமர்ப்பிக்கக்கூடிய மனசு பக்குவம் நாம அங்க செய்யும் காலகட்டத்துல நம்ம இருக்கிறது கிடையாது. ஏன்னா நம்முடைய இலக்கு எல்லாமே இந்த பௌதீக துக்கங்கள் இல்லையா, பௌதீகமா இருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கோட நாம செய்யறோம். சில பேருக்கு சங்கடங்கள் இருக்காது, சில பேருக்கு வந்து நிறைய செல்வத்தை சேர்க்கணும். 4 சுக்ரீத் நோஸ் படிக்கிறோம் இல்லையா? சோ அர்த்தாத்ரி, ஜிக்னாசு அண்ட் ஞானி. இதுல ஞானி தான் பகவானுக்கு மிகவும் அதாவது பிரியமானவர் இருக்கிறதுலயே அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பார். அர்த்த துயருற்றோர், அடுத்து வந்து அர்த்தார்த்தி இல்லையா, அதாவது செல்வத்தை தேடுவோர் இல்லையா, ஜிக்னாசு இல்லையா, அர்த்தார்த்தி ஜிக்னாசுன்னா கேள்வி உடையோர் அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முயற்சி. இது வந்து 3rd லெவல். சோ ஒண்ணு நம்ம துயரமா இருந்து நம் ஜிக்னாசு கூட போகலாம். ஒண்ணு செல்வத்தை தேடி செல்வத்துல நாம வந்து இன்னும் போதுமென்ற மனசு வந்த பிறகு நாம வந்து இதுக்கு மேல என்ன இருக்குன்னு நம்ம தேடுறதுக்கு போகலாம் இல்லையா? ஜிக்னாசு இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேஸ் ஒருத்தருக்குமே. ஓகே, ஜிக்னாசு பண்ணணும் நம்ம. இந்த வேத சாஸ்திரங்கள் இப்ப நம்ம பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் படிக்கிறோம். இதுல நிறைய நமக்கு வந்து புரியாத விஷயங்கள் கூட இருக்கும் இல்லையா? அதை பற்றி நாம வந்து கண்டிப்பாக யோசித்து அதை தெரிந்தவர்களிடத்துல போய் நாம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரஜோகுணத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, மனிதர்கள் வாழும் உலகங்களில் இந்த புவி உலகத்துல பல்வேறு வகையான பலன் தரும் செயல்களில் ஈடுபடுகின்றனர். சோ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா பலன் கருதும் செயல்கள் இல்லையா? அது போல தமோ குணத்தினால் பல வகையான துன்பத்திற்கு ஆளாகி விலங்குகளோடு ஒத்து வாழ்கின்றனர். 100% இப்ப நாம தாமசி குணத்துல செயல்பட்டா நாம ஒண்ணு நமக்கு கீழே இருக்கக்கூடிய பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு தள்ளப்படுவோம். அங்க போனா மீண்டும் நம்ம மேல் உலகத்திற்கு வர்றதுக்கு வந்து சான்சஸ் வந்து கிடையாது. அப்படி இல்லைன்னா விலங்கு இனத்திலேயோ
அந்த மாதிரி இடத்துல வந்து நாம பிறவி எடுப்போம். எப்படிப்பட்ட 4 விதமான விலங்குகளை பற்றி படிச்சிருக்கோம் இல்லையா? நாய், பன்றி, அதுக்கப்புறம் ஒட்டகம், அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து கழுதை இல்லையா? இந்த 4மே வந்து வெவ்வேறு விதமான ஐ திங்க் மோஸ்ட்லி உங்களுக்கு ராதிகா மாதாஜி இந்த வாரம் எடுத்திருப்பாங்க அந்த கிளாஸஸ். எடுத்திருக்காங்களா? நாய் எதுக்கு வந்து கொல்லப்படுகிறது? நாய், பன்றி என்ன பண்ணும்? இன்னைக்கு காலையில கூட எடுத்தாங்க மாதாஜி. காலையில எடுத்தாங்க மாதாஜி. பன்றி பன்றி எந்த ஒரு கத்திக்கிட்டே இதுக்கு இருக்குது. சொல்லப்படுறது? பன்றி எந்த இதுக்கு சொல்லப்படுறது? ஹரே கிருஷ்ணா. கண்டதையும் சாப்பிடும் மாதாஜி. அதுக்கு சொல்லப்படுதுங்க மாதாஜி. Yes. பன்றிக்கு வந்து நாய் எஸ் நாய் வந்து எஜமானன் பின்னாடியே போய்கிட்டு இருக்கும். அவங்க கொடுக்கறதுக்காக விசுவாசங்கிற பேர்ல அந்த இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எஸ். அடுத்து வந்து பன்றி வந்து எதை சாப்பிடுறோம்னு தெரியாம சாப்பிடும் இல்லையா? அதுக்கு நீங்க அல்வா கொடுத்தா கூட சாப்பிடாது. அது வந்து அந்த அழுக்க தான் சாப்பிடும் இல்லையா? சோ அப்படின்னா கீழான நிலையில பேராசை, பன்றி வந்து பேராசைக்கு வந்து நம்ம எப்பவுமே சொல்லுவோம். அத வந்து நம்ம ஒரு முறை இந்திரன் கூட சாபமாகி அந்த பன்றிகள் அந்த பன்றி குடும்பத்தோடயே இருந்து கூட அவரை வந்து அழைச்சா கூட அவர் அந்த பன்றி குடும்பத்தை விட்டு வரல அவர். சோ அப்படின்னா அடர்ந்த பௌதிக ஆசைகளுக்கு யார் வந்து ஆட்கொள்ளப்படுகிறார்களோ அவங்கதான் இந்த நாய், பன்றி இல்லையா? அடுத்து வந்து ஒட்டகம் எப்படின்னாக்கா கால நேரம் தெரியாம இந்த பௌதீக முன்னேற்றத்திற்காக உழைக்கிறது இல்லையா? இது எஸ்பெஷலி இதை நான் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். எப்பன்னா வெனைவாஸ் நான் வந்து சாஃப்ட்வேர்ல வந்து வேலை பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா காலையில இந்த ஒரு சமையல் பண்ணிட்டு உட்கார்ந்தேனாக்கா 9 மணிக்கு ஒரு வேலை ஒர்க் ஃப்ரம் ஹோம்னாக்கா 9 o'clock உட்கார்ந்தாருனாக்கா மறுநாள் காலையில 7-8 மணி வரையில கூட வேலை பண்ணியிருக்கேன் நான். ஸோ அப்படின்னா ஸோ அந்த ஓய்வு இல்லாத வேலை தட் அண்ட் ஆல் இஸ் ஹேவிங் மோர் இம்பேக்ட். பாடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப கெட்டது ஆக்சுவலி. அது உடலுக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடியது. அந்த மாதிரி கடினம் அது ஒட்டகம். அது என்னன்னாக்கா ஒரு சில இடத்துல நம்ம வந்து நம்ம ஜீவனத்திற்காக நம்ம அதை உழைக்கிறோம் இல்லையா? தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னொன்னு வந்து செல்வத்தை சேர்த்த பிறகு கூட இன்னும் சேர்க்கணும்ன்ற அந்த இது இல்லையா? இந்த பாடியினுடைய வலியும் வேதனையுமே நம்ம புரிஞ்சிக்காம பாடியை வந்து அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணவே கூடாது. எவ்வளவு நேரம் உழைக்கணுமோ அவ்வளவு நேரம் உழைக்கணும் இல்லையா? ஓய்வு எவ்வளவு எடுக்கணுமோ அவ்வளவு ஓய்வு எடுக்கணும் இல்லையா? அடுத்து என்ன சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும். எல்லாமே மிதமா தான் இருக்கணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ஸ் என்னைக்குமே போகக்கூடாது. ரொம்ப உழைக்கிறது இல்லைன்னா சோம்பேறித்தனமா இருக்கிறது, நிறைய சாப்பிட்றது பிரசாதமா இருந்தாலும், அடுத்து குறைவாக சாப்பிட்றது. இவங்கெல்லாம் என்னைக்குமே யோகி ஆக முடியாது இல்லையா? அதிகமாக உறங்குபவன், அதிகமாக விழித்திருப்பவன் இல்லையா? சோ இப்படி இந்த மாதிரி ஆசைப்படுறது இதெல்லாமே வந்து ஒருத்தருக்கு வந்து யோக நிலையில வந்து ஸ்திரப்படுத்த முடியாது. ஒட்டகம் என்ன பண்ணும்னாக்கா அந்த கற்றாழைய வந்து சாப்பிடும் இல்லையா? அதுல இருக்க முள்ளையும் சேர்த்து அது வந்து சாப்பிடும். அந்த முள்ளு என்ன பண்ணும்னாக்கா நாக்குல குத்தி ரத்தத்தை வர வைக்கும். அது ஒரு புதிய டேஸ்ட் வந்து உண்டு பண்ணும். ஆனா அதுதான் வந்து கற்றாழையுடைய டேஸ்ட் அப்படின்னு நினைச்சுட்டு அந்த ஒட்டகம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும். சோ அதையே ருசிச்சு தன்னுடைய ரத்தத்தையே அதுவே வந்து சாப்பிடுறத வந்து அதுக்கு என்னைக்குமே புரியாது. இதுதான் வந்து கடுமையாக உழைக்கிறேன், நேரங்காலம் தெரியாம உழைக்கிறேன்னு சொல்லக்கூடிய மனிதர்களுடைய செயல்கள். அடுத்து வந்து கழுதை. கழுதை என்ன பண்ணும்? அதாவது சோ கழுதை வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன், புலன் நுகர்ச்சி செயல் இல்லையா? சோ அது அதாவது பெண் கழுதை கிட்ட போனா அது என்ன பண்ணும்? பின்னங்கால்களிலே வந்து அது அதாவது குத்தும். சோ அது மாதிரி இன்னொன்னு வந்து கழுதை தலை மேல வந்து புல்கட்டு இல்லையா? அதாவது மாயை தான் இது. இந்த பிரபஞ்ச மாயையை நம்ம ஏதோ ஒரு பெரிய லாபத்தை அடையறோம்னு நினைச்சுன்னு நாம என்ன பண்ணோம்? ஒரு செயல்ல ஈடுபட்டு இருப்போம். ஆனா கடைசியில அது நித்தியமான லாபம் கிடையாது. எப்பவுமே நம்மளோடு இருக்கக்கூடிய லாபமே கிடையாதுன்றதை உணரவே மாட்டோம். அது எவ்வாறு ஒப்பிடப்படுகிறது என்றால் கழுதை தலை மேல வந்து ஒரு புல்கட்டு வச்சிருந்தா கழுதை மேல நிறைய சுமந்து இருப்பான் அந்த கழுதைக்காரன் இல்லையா? அதாவது வாஷர்மேன் இல்லையா? சோ அவன் அது எல்லாத்தையுமே அந்த ஆத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும் சரி, வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கும் தான் அந்த கழுதையை வந்து அவன் உபயோகப்படுத்துவான். சோ துணி மூட்டைய அந்த துணி மூட்டையோட என்ன பண்ணுவான்? அந்த புல்கட்டையும் வச்சிருப்பான். கழுதை நினைக்கும் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அந்த புல்கட்டை வந்து நம்ம சாப்பிடலாம்னு நினைச்சுட்டு காலை எடுத்து வைக்கும். ஆனா அந்த புல்கட்டு வந்து இது ஒரு அடி எடுத்து வச்சா அந்த புல்கட்டுமே வந்து ஓரடி வந்து முன்னாடி செல்லும். சோ டில் டெஸ்டினேஷன் வீடு வர வரைக்குமே அது அடைய வேண்டிய அந்த புல்கட்டை வந்து சாப்பிடணும்னு நினைச்சது வந்து அதுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது போல இங்க நாம அதாவது அயராது நம்ம உழைச்சுட்டே இருக்கோம் நம்ம. ஆனா எது நித்தியமற்ற ஒன்று அடைவதற்காக இல்லையா? உண்மையிலே நித்தியமான ஒன்று அடையறத பத்தி நாம் என்னைக்குமே யோசிக்கிறது கிடையாது. சோ அதை நாம தேடி கண்டிப்பாக செல்ல வேண்டும். ரொம்ப முக்கியமானது.
ஸோ நம்ம 14 லோகங்கள் தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு மேல 6 உலகங்கள், புவி உலகம், அதுக்கு நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள். சத்துவகுணம் வந்து நமக்கு மேல, அதாவது நமக்கு மேல இமீடியட்டா இருக்கிறது வந்து கோஸ்ட் பிளானட் இல்லையா? அங்க வந்து மனிதர்கள் வந்து அகால மரணம் எய்தவர்கள், இவங்க எல்லாருமே அந்த இடத்துல தான், பிசாசுகள் எல்லாமே அங்கதான் இருக்கும் இல்லையா? ஸோ அடுத்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய, அது சட்டன்லி நம்மளை விட பவர்ஃபுல் தான். ஸோ அதனால தான் நமக்கு மேல உலகத்துல இருக்காங்க. அதுக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருக்கக்கூடியது தான். ஓகே, பர்மனண்டா தேவ உலகங்கள் எல்லாமே வந்து சத்துவம் தான். ஸோ நாம வந்து ரஜோ மற்றும் தமசிக்ல இருக்கோம். நமக்கு கீழே இருக்கிறது எல்லாமே வந்து தமஸ் குணங்கள் தான். இப்படி இந்த 3 உலகங்களுமே இவ்வாறு வந்து படைக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஜலலோகம், தபோலோகம், ஜனலோகம், ஜலோலோகம், ஜாலோகம்னு போட்டிருக்கு. ஜனலோகம், மக்கரலோகம் இல்லையா? தபோலோகம், சத்தியலோகம், இப்படி வந்து எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு. அங்க வந்து நம்ம சத்துவகுணத்துல இருப்பாங்க. ரஜோகுணம் வந்து நாம இந்த பூர்லோகம் மற்றும் புவர்லோகம், நமக்கு மேல இருக்க இந்த கோஸ்ட்லி பிளானட்டும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜஸ் மற்றும் தமஸ். ஆக்சுவலி தமோ குணம் உடையவர்கள் வந்து கீழே அத்தல, வித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, அதாவது பாதாளம் வரைக்குமே, பாதாள லோகம் வரைக்குமே இருக்கு. மேலும் அல்லது விலங்குகளின் உறைவிடத்தில் இடம் பெறுகிறது. ஓகே, ஸோ மீண்டும் வந்து நாம அதாவது லோயர் ஸ்பீஷீஸ்ல வந்து நாம பிறவி எடுப்போம். ஸோ தன்மையில், அதாவது குவாலிட்டி, அதாவது இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவுமே அதாவது நித்திய தன்மையில ஒன்றானவர்கள் தான். ஆனா நாம அணு ஆத்மா, பகவான் வந்து விபு ஆத்மா, அளவிட முடியாதவர். நாம அளவு இல்லையா, சிறிய அளவு. நம்மளால வந்து நம்முடைய ஆத்மாவுடைய சைஸை வந்து நம்மளால இந்த கண்களால பார்க்க முடியாது இல்லையா? ஆயினும் அவன் தனது மறதியினால் இல்லையா, நம்ம மறதியினால் பல்வேறு உலகங்களில் பல்வேறு உடல்களை பெறுகிறான். மேல் உலகத்துல நமக்கு ஒரே உடல் இல்லையா, அது ஆன்மீக உடல். ஆனா இந்த கீழ் உலகத்துக்கு வந்த போது நம்ம வெவ்வேறு உடல்களை வந்து ஏந்தி கொண்டு மீண்டும் மீண்டும் நாம் இந்த இடத்துல திரும்பி வந்துகிட்டே இருக்கோம். இன்றைய தினம் மனித சமுதாயம் ரஜோகுணத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்டு அதன் விளைவாக பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் பணி செய்கிறது இல்லையா? இது போன்ற இடங்களில் வாழ்வது எத்தனை துன்பம் நிறைந்தது என்பதை அவர் மறந்திருக்கின்றனர். நாம் எல்லாருமே எக்கனாமிக் டெவலப்மெண்ட் சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மீறி இல்லையா, நிறையவே நாம் என்ன பண்றோம், சம்பாதிக்கிறோம், செலவு செய்யறோம் இல்லையா? எல்லாமே லக்ஸுரி. எதுக்கு? இந்த உடலுக்கு. எப்பயாவது ஆன்மாவுக்கு வந்து மேன்மை கொடுக்கக்கூடிய ஆன்மாவுக்கு உணவு நாம தேடினதே கிடையாது இல்லையா? நம்முடைய இந்த பிசிக்கலா இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரக்சர் இல்லையா, இந்த ஸ்தூல உடலுக்கு தான் நாம வந்து உணவு கொடுக்கிறோம். ஆன்மாவுக்கு உணவு வந்து பகவானுக்கு தொண்டு பண்றது தான் ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய உணவு. அந்த உணவை நாம என்னைக்குமே தேடுறதே கிடையாது நம்ம இல்லையா? நெக்ஸ்ட், பகவத்கீதையில் இச்செயல்கள் உக்ர கர்மம் என்று சொல்லப்படுகிறது. துன்பம் நிறைந்த செயல்கள் இல்லையா? சோ இந்த உக்ர கர்மம் என்பது நாம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகள் வந்து நம்மளாலேயே வந்து அதை வந்து மீண்டும் அதனுடைய விளைவுகள் நாம தான் வந்து சந்திக்கணும். அந்த ஆன்மா வேறு ஒரு உடலை ஏற்று அதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். மேலும் தொழிலாளர்களின் சக்தியை பயன்படுத்தி கொள்பவன் முதலாளி என்று அழைக்கப்படுகிறான். ஸோ நம்ம எப்பவுமே ஏதோ ஒரு இடத்துல சேவகனா தான் இருக்கும் இல்லையா? ஒன்று நாம் அடுத்தவங்களை அடக்கி ஆளணும்னு நினைப்போம், இல்லைன்னா நாம அவங்களோட அடங்கி போயிடும். ஆனா இந்த சர்வேட்டர்ஷிப், இவன் என்ன பண்ணுவான், இன்னொருத்தருக்கு அடிமையா இருப்பான் இல்லையா? அதாவது சர்வன்ஷிப் வந்து நம்ம எல்லாருமே வந்து we are all வந்து ஒரு என்னது சொல்லுவோம், நம்ம எப்பவுமே தொண்டு புரியக்கூடிய அந்த நிலை தான், சேவகர்கள் தான் நாம். நாம் என்னைக்குமே முதலாளி ஆக முடியாது. நாம நினைக்கலாம் நாம முதலாளின்ட்டு, நாமளும் யாருக்கோ ஒருத்தருக்கு சேவகம் பண்ணிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பிசினஸ் ரன் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிசினஸ் ரன் பண்ணும்போது முதலாளி மூலதனம் போட்டு ஒருத்தர் இருப்பா இல்லையா, அவரும் யாரோ ஒருத்தருக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருப்பார். அவருமே வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருப்பார். ஏன்னா மூலதனத்தை அவர் எங்கேயாவது புரட்டி இருக்கலாம் இல்லையா, அவரதே கையில இருந்து போடாமல் இருக்கலாம், இல்லைன்னா அவர் ஒரு பங்கு போட்டு இன்னொரு பங்கு யார்கிட்டயாவது வாங்கி இருக்கலாம். அவருக்குமே அவர் வந்து பதில் சொல்லக்கூடிய நிலை. இப்படி லெவல் ஆஃப் சர்வெண்ட் தான், நம் சர்வெண்டர்ஷிப் தான் வேரி ஆகுமே ஒழிய, அதாவது கீழே ஒரு பியூன்ல இருந்து அடுத்து குமாஸ்தா, அடுத்து வந்து கிளர்க்கு, அடுத்து வந்து ஒரு மேனேஜர், அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம இவங்க எடுத்துக்கிட்டாக்கா, கலெக்டர் எடுத்துட்டீங்கன்னாக்கா, ஸோ தாசில்தாருக்கு ஆன பிறகுதான் வந்து கலெக்டர். இப்படி ஒவ்வொருத்தருமே அந்த கலெக்டர் யாருக்கு போய் பதில் சொல்லிட்டு இருப்பாரு, அப்ப ஆளக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து அந்த மினிஸ்டருக்கோ இல்ல அந்த எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ பதில் சொல்லிட்டு இருப்பார் இல்லையா? அந்த எம்எல்ஏ எம்பி யாருக்கு, அந்த கட்சியினுடைய அதாவது டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பார். அது முதல்ல எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம என்னது
சர்வெண்ட் தான். யார் தட் இஸ் அ ஒரிஜினல் கேரக்டரிஸ்டிக்ஸ். அதுதான் உண்மையான ஒரு சுபாவமே. மனிதனாகப்பட்டவன் எங்கேயாவது தொண்டு புரிய வேண்டும். அது கணவனாகவோ மனைவியாகவோ பிள்ளைகளாகவோ இல்ல வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ஏதோ ஒரு அங்கமாகவோ இல்ல வந்து ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ்ல ஒரு நபராகவும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நாம தொண்டு பண்ணிட்டே தான் இருக்கும். ஆனா அத்தனை தொண்டுமே வந்து நமக்கு பந்தத்தை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுப்போம். எப்பொழுது இறைவனை மறந்து நாம் ஆற்றும் பொழுது, எப்போ இறைவனை மையமாக வைத்து நாம் ஆற்றுகின்றோமோ அப்போ நாம பந்தத்திலிருந்து விடுபடுகின்றோம். சோ அந்த ஒரு செயலை தான் நம்ம செய்யணும் இல்லையா? கர்மம் காரியம் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? எல்லாமே காரியங்களாக செய்வதுதான் உத்தமமானது. காரியங்களோட நாம் என்னைக்குமே வந்து பிணைய மாட்டோம் இல்லையா? இது ஒரு செயல் செய்யணும் அவ்வளவுதான். இந்த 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 வேலை கொடுத்துருக்காங்க நான் செய்யணும் அவ்வளவுதான். ஆனா அதை வந்து என்னுடையது அப்படின்னு நான் வந்து எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே நான் என்ன ஆகுறேன்? பந்தப்படுத்தி விடுகிறேன் இல்லையா? கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனஹா இல்ல படிக்கிறோம் இல்லையா 2.47ல. அதனால எந்த கர்மத்துக்குமே நாம காரணம் கிடையாது இந்த இடத்துல. இதெல்லாம் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள். அதை நாம எவ்வாறு பயன்படுத்துறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலி கர்மிகள் வேத நெறிகள் வழிகாட்டுதலின் கீழ் தேவலோகத்தையே அடைவதற்கு முயற்சிக்கின்றனர். எஸ், கர்மகாண்டா மோட்ல யாரு செயல்படுறாங்களோ, கர்மயோகி ஞான யோகி இல்லையா, அதுக்கப்புறம் தியான யோகி, அதுக்கப்புறம் தான் பக்தி. டாப் மோஸ்ட் இஸ் பக்தி. இந்த 3 பேருமே பக்தியில போய் அதாவது நிறைவடைந்தால் ஒழிய அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இந்த இந்த ஜென்மத்தினுடைய பிறவினுடைய இது வந்து பயனே அவங்க அடைய முடியாது. எது வரைக்கும் நான் கர்ம யோகியா மட்டும்தான் இருப்பேன், நான் ஞானத்துல மட்டும்தான் இருப்பேன், நான் வந்து தியான பயிற்சியில் மட்டும்தான் செய்வேன் அப்படி இல்லையா, வெறும் பிரகாசத்தை மட்டும்தான் மையமா வச்சு நான் வந்து அதாவது ஆற்றலை மட்டும்தான் நான் ஏத்துப்பேன், என்னால இந்த கண்கள்ல பார்க்க முடியாததெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா, விதண்டவாதம். இவங்க எல்லாருமே யோகத்துல முழுமை அடையாது. எஸ்பெஷலி கர்மகாண்டா. கர்மகாண்டா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது? பலன் கருதும் செயல்கள் தான். அவங்க எதையாவது தானம் கொடுத்தாலும் அந்த புண்ணியங்கள் தனக்கு வரணும்னு நினைச்சிட்டு தான் கொடுப்பாங்க. ஓகே, அப்ப அந்த புண்ணியங்களுக்காக அவங்க என்ன ஆவாங்க? மேல் உலகத்திற்கு போவாங்க. அந்த புண்ணியங்கள் எல்லாமே கழிந்த பிறகு மீண்டும் இந்த உலகத்திற்கு ஒரு அவங்களுக்கு என்ன பேலன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிறவி என்பது அவங்க எடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்மள வந்து என்ன பண்ணுது? இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலே நம்மள வந்து மீண்டும் மீண்டும் வந்து நம்மள சுழற்றிண்டே இருக்கு இல்லையா? ஞானியரோ பகவானின் அருவத்தன்மையினை ஞானியர் எப்படி? அவங்க வெறுமனே பகவானுடைய ஆற்றல், அவங்களுடைய உணர்தலே வந்து முதன்மை லெவல்ல இருக்கக்கூடிய, அதாவது அப்சல்யூட் பிரம்மன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பூரணத்தினுடைய உண்மை பிரம்மம். எப்படி சூரியனுடைய பிரகாசம் எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கிறதோ அதாவது அதை வந்து நம்மளால பார்க்க முடியாது. பிரகாசம் இருக்குன்னு தெரியும், அதற்கு ஒரு வடிவம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. சூரியனிலிருந்து தோன்றியதுன்றது தெரியும், ஆனா அந்த சூரியனுடைய ரூபத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு கிடையாது. சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் எல்லா இடத்துலயுமே இருக்கிற போல பகவானுடைய நிலை வந்து அருவத்தன்மை என்பது அவங்களுடைய கருத்து. சோ பகவான் அருவத்தையும் உண்டு, அதை கொண்ட ரூபத்தையும் உண்டு என்பதை அவங்க உணரவில்லை. நெக்ஸ்ட் வந்து 4 கைகளுடைய பரமாத்மா, இது ஞானிகள் உணரக்கூடியது. அவங்களுமே அந்த 4 கைகளுடைய ரூபத்தை வந்து எண்ணி தியானத்துல வந்து நிலை கொண்டாலும் கூட இறுதியில் அவங்களுமே வந்து அந்த பிரம்ம ஜோதிர்ல தான் போய் இணைகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனுடைய அந்த 4 கைகளுடைய தன்மை வந்து அவங்களுக்கு வந்து உண்மை என்று அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் என்பது கிடையாது, உணர்தல் கிடையாது. மேலும் பகவான் என்பது பக்தர்கள் மட்டும்தான் வந்து இறைவனை வந்து 2 கைகளுடைய ரூபத்தை வந்து உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உண்டு. அவ்வாறே அவர்கள் என்ன பண்ணுவாங்க? பகவானுடைய திருவுலகத்தையுமே அடைவார்கள். அதனால பிரம்ம ஜோதிர்ல வந்து இணையறது வந்து அது வந்து தற்காலிகம். அங்க போய் இறைவனோட எந்த சமயத்திலுமே நம்மளால சேர முடியாது. அங்கதான் அந்த மேல் உலகத்துலதான் இருப்போம். ஆனா ஒரு சில காலகட்டங்கள் அங்கே சென்ற பிறகு கூட வந்து திருத்தொண்டு புரியணும்ன்ற அந்த ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்பட்டது என்றால் பக்தியினுடைய நிலையில அவங்க வந்து செயல்பட்டு என்ன பண்ணுவாங்க? பகவானுக்கு தொண்டு மானசீகமாக செய்து அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த இடத்துல வந்து மீண்டும் வந்து வைகுண்டங்கள் போய் சேருவார்கள். சோ அங்க சென்ற பிறகு கூட வந்து வைகுண்டத்திற்கு அடையறதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா மீண்டும் வந்து இந்த புவி உலகத்துல வந்து எந்த ஒரு செயலும் செய்யாமல் நாம் செயலற்ற நிலையை நம்ம எந்த முன்னேற்றமுமே இருக்காது இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலை மீண்டும் இந்த உலகத்துல வந்து அவங்க பிறவி எடுப்பாங்க. சோ இதெல்லாம் இலக்குகள், செயல்பாடுகள், என்ன நிலை அடைவாங்க அப்படிங்கறது எல்லாமே
சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சித்தாந்தங்கள் தான் இது எல்லாமே. ஓகே, இதை நாம அவ்வாறே புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணணும். ஓகே, மேலும் இவ்வழியே பல்வேறு உயிரினங்களில் பிறந்திருக்கும் அனைத்து பிரிவு உயிர்களும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா. கர்மிகள் இருக்காங்க, ஞானிகள் இருக்காங்க, யோகிகள் இருக்காங்க, பக்தர்கள் இருக்காங்க. ஆனா இதுல வந்து டாப் மோஸ்ட் எது? பக்தர்கள். இந்த 3 பேருமே பக்தியில வந்து நிறைவடைந்தால் மட்டும்தான் அவங்களால மேல போக முடியும். இல்லைன்னா அவங்க மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுத்துட்டு தான் இருப்பாங்க. இது பௌதிக உலகின் உயர்ந்த மற்றும் தாழ்ந்த உயிர் வடிவங்களை விளக்குகிறது. லோயஸ்ட் வந்து கர்ம காண்டா, அதுக்கடுத்து ஞானம், அதுக்கடுத்து வந்து யோகம், அதுக்கடுத்துதான் பக்தி இல்லையா. டாப் மோஸ்ட் வந்து பக்தி, அதுதான் உயர்ந்த, அடுத்து வந்து தாழ்ந்த. சோ இந்த நிலைகள். அதே மாதிரி இந்த 14 லோகங்கள்ல நமக்கு கீழே இருக்கக்கூடிய 7 உலகங்கள் வந்து கீழானது. நாம மிடல் இல்லையா, மத்தியத்துல இருக்கோம். நமக்கு மேல இருக்கிறது வந்து அதாவது தேவ உலகம் இல்லையா, மகரலோகம், தப்போலோகம், அடுத்து வந்து இது சத்தியலோகம். இதெல்லாமே வந்து நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள். அங்க எல்லாமே வந்து சத்துவம் மேலோங்கி இருக்கக்கூடியது. அங்க இருக்கக்கூடியவங்க they'll be always in the சத்துவ குணா. ஆனா சில சமயத்துல சருக்கள் என்பது அவங்களுக்கும் உண்டு. ஏன்னா அவங்களுமே இந்த இயற்கையினுடைய 3 குணங்களோட சம்பந்தப்பட்டவங்க தான். சோ இந்த 14 லோகங்கள்ல எங்க இருந்தாலுமே நாம முக்குணங்களை தாண்டி செல்ல வேண்டும். முக்குணங்களுக்குமே கட்டுப்பட்டதுதான் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். क्वचित् पुमान् क्वचित् स्त्री क्वचिन्नोभयम् अन्दतीः देवो மனுஷ்யஸ்திரேயத்வா யதா கர்ம குணபவஹ. இயற்கையின் தமோ குணத்தினால் மூடப்பட்டிருப்பதால் ஜென்ரலா நாம அதாவது அஜ்ஞானத்தினாலதான் இந்த இடத்துக்கு வரோம். ஓகே, இங்க வந்த பிறகுதான் நம்ம ஒவ்வொரு குணாதிசயத்தையுமே நம்ம படிப்படியா மேல் நோக்கி, அதாவது நமக்கு ஒரு குரு வாய்க்க பெற்றால் இல்லையா, அதுவும் மனித ரூபம் கிடைக்க பெற்றால் அப்போ நாம இந்த வாய்ப்பை நாம ஏற்படுத்திக்கிறோம். சோ குரு அடையிறது வந்து எவ்வளவு முக்கியம் என்பதை நாம இந்த விஷயத்துல நாம தெரிஞ்சுக்கணும். பொருள் சில நேரங்களில் ஆணாகவும் உயிர் பொருள் அதாவது இந்த ஜீவாத்மா என்ன மாதிரி ஒரு ஸ்தூல உடலை ஏற்கிறது என்றால் ஆணாகவும், சில நேரத்துல பெண்ணு, சில நேரத்துல வந்து அதாவது அலியாகவும், சில நேரத்தில் மனிதனாகவும், அதாவது சில நேரம் தேவனாகவும், அதாவது மேல் உலகங்கள் இருக்கக்கூடிய கிண்ணறர், கந்தர்வர்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து பிறக்கக்கூடியது. பறவைகளாகவும் மிருகங்களாகவும் இல்லையா. ஃபர்ஸ்ட் இந்த பிரிவுகள் 84 லட்சம் பிரிவை நம்ம வந்து பிரிச்சோம்னாக்கா நீர்வாழ் பிராணிகள் இல்லையா, அதுக்கப்புறம் புழு பூச்சி, அடுத்து வந்து பறவைகள், அதுக்கப்புறம் விலங்குகள் இல்லையா, இப்படி நம்ம அதுக்கப்புறம் மனிதர்கள், இப்படிலாம் தேவர்கள் எல்லாமே இந்த மனித இதுல வருவாங்க. ஓகேங்களா. சோ இப்படி இந்த மாதிரி வந்து பிரிவுகள் வந்து இருக்கு. இந்த 4 லட்சம் இருக்கிறதுல குறைவு என்னது 4 லட்சம். அதுல வந்து நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பிரிவுகளும் மனிதமும் எல்லாமே வந்து அதுக்குள்ளதான் அடங்கும். மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து 80 லட்சமே வந்து கீழான ஒரு மரம், செடி, கொடிகள் எல்லாமே லெஸ் கான்சியஸ்னஸ் இருக்கக்கூடிய, அதாவது உணர்வு குறைந்த நிலையில இருக்கக்கூடிய ஜீவன்களாக படைக்கப்படுகிறோம். இந்நிலையில் அவன் உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறான். இதுதான் இந்த 14 லோகத்துல நாம வரக்கூடிய தன்மை. இயற்கை குணங்களின் பாதிப்பின் கீழ் உள்ள செயல்களினாலேயே இல்லையா, அப்படின்னா நாம செய்யக்கூடிய கர்மங்களினால் பல்வேறு வகையான உடல்களை அவன் ஏற்பது நடைபெறுகிறது. நோ அதர் வே இல்லையா, வேற வழியே கிடையாது. ஒரு உடலை நாம பெற்றுதான் ஆக வேண்டும். இப்ப கிடைத்திருக்கிற இந்த மனித பிறவி, இந்த உடல் கிடைச்சிருக்கு. இந்த எந்திரத்தை உபயோகப்படுத்தி நாம் என்ன பண்ணணும், மேலும் மேலும் வந்து நல் மார்க்கத்தை வந்து எப்படியோ தடுமாறி நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து விழுந்துட்டோம் இல்லையா. இனிமே வந்து இந்த இடத்தை விட்டு அகலாமல் நம்முடைய வாழ்க்கையில வந்து நற்பாதையை வந்து எடுத்துட்டு போறதுக்கான மார்க்கத்தை நாம அப்படியே புடிச்சிட்டு மேல போயிடணும் இல்லையா. பிரபுபாதர் கையை கொடுத்திருக்கார். அதை வந்து நாம அந்த கயிறை வந்து அப்படியே புடிச்சிட்டு மேல போயிடணும் இல்லையா. உண்மையில் உயிர் பொருள்கள் பகவானின் ஒரு கூறாகவே இருக்கின்றன. அதாவது பின்ன பகுதிகள் தான் நாம எல்லாருமே. அந்த நித்திய பண்பினால் தான் உயிர்கள் ஆன்மீகமானவை. சோ நாமும் அழிவற்றவர்கள். பகவான் வந்து எப்படி நித்தியமானவரோ, நித்தியோ நாம் சேத்தனானாம் படிக்கிறோமா இல்லையா. சோ பகவான் நித்தியமானவர். அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள், நாம் எல்லாருமே நித்தியமானவர்கள் இல்லையா. சோ நித்தியமா இருக்கிறதுன்றது என்ன, 2 விதமான நித்தியங்கள் படிக்கிறோம் நம்ம. ஒண்ணு வந்து இந்த இடத்துல நாம ஒரு உடலை ஏற்று இந்த ஜீவாத்மா இதற்குள்ள வரும் பொழுது இதுவும் உண்மைதான். ஆனா இது தற்காலிகம், ரிலேட்டிவ் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவன் வந்து அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா, எப்பவுமே இருக்கும். சோ அதனால
இறைவனிடத்துல இருக்கக்கூடிய பண்புகள் எல்லாமே நம்ம கிட்டயுமே உண்டு. ஆனா அது எல்லாமே மிக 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 சிறிய அளவுல இருக்கும் இல்லையா? நமக்கு சிறிய சுதந்திரம். பகவானுக்கு அளவிடம் அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் இண்டிபெண்டன்ட் அவர். நாம எல்லாருமே அவரிடத்துல வந்து டிபெண்டன்ட் இல்லையா? ஆனாலும் நம்ம செயல்படுறதுக்காக நமக்கு சிறிய சுதந்திரம் கொடுத்திருக்கார். அதனால்தான் நாம் என்ன பண்றோம்? தீர்மானங்களை எல்லாம் எடுக்கிறோம். அந்த தீர்மானங்கள் எதன் அடிப்படையில் எடுக்கிறோம்? நாம் எந்த குணாதிசயத்தோடு செயல்படுகின்றோமோ அதன் அடிப்படையில வந்து நாம தீர்மானங்களை எடுக்கிறோம். அப்ப அதனுடைய விளைவுகளையுமே நாம தான் சந்திக்கிறோம் இல்லையா? மனிதனது பௌதீக கருத்து அவன் இறைவனை மறந்ததால் ஏற்பட்டதாகும். 100%. நாம எல்லாம் அந்த ஆன்மீக உலகத்துல இருந்தவங்க தான். ஒரு க்ஷணம் நாம வந்து நாமும் இறைவனை ஒத்த அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து நாம அவர் மாதிரியே செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் பொழுது அப்ப என்ன ஆகுதுனாக்கா, நான் எனக்கூடிய அந்த ஒரு பண்பு நம்ம கிட்ட வரும் பொழுது இமீடியட்டா நாம இந்த இடத்துல வந்துடுறோம் நம்ம இல்லையா? சோ அப்போ இந்த இடத்துக்கு வரும் பொழுது நாம் என்ன பண்றோம்? இறைவனை மறந்ததால் தான் நாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். இங்கேயுமே வந்து நாம் என்ன பண்றோம்? பௌதீகத்துல வந்து இன்னும் அடர்ந்த மறதியில போய் நம்ம வந்து விழுந்துடுறோம் இல்லையா? அப்ப என்ன ஆகுதுனாக்கா, நாம இந்த பலன் கருதும் செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள், இதுலதான் நம்முடைய செயல்பாடுகளை நாம எடுத்துட்டு போறோம். சோ எப்பயாவது நம்ம செய்த சிறிய நற்காரியம் வந்து நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா? இந்த வாய்ப்பை நாம அப்படியே எடுத்துட்டு போகணும். மேலும் சூரியனும் சூரிய ஒளியும் ஒளிமிக்க உடையவனா. சூரியன் வேறு சூரிய ஒளி வேறு கிடையாது இல்லையா? சூரியன் இருந்துதான் சூரிய ஒளி வரும். சோ அப்போ எங்க இருந்து வர்றதுன்றத வந்து நம்ம ஏத்துக்கிறது இல்ல. வெறும் ஒளி மட்டும்தான்றதை ஏத்துக்கிறோம். இதுதான் வந்து மாயாவாத தத்துவம் என்பது இல்லையா? சூரியனுக்கு ரூபம் உண்டு இல்லையா? 3 நிலைகளை படிக்கிறோம். சூரியனுடைய பிரகாசம், அதுக்கப்புறம் சூரியன் வட்டமாக இருக்கிறது, அதாவது பார்ஷியல் ரியலைசேஷன். இது எல்லாமே நெக்ஸ்ட் லெவல் வந்து முழுசா சூரிய கிரகத்துக்குள்ளேயே செல்றுதல். அப்படின்னா இறைவனை பற்றி, அவருடைய ரூபத்தை பற்றி, அர்ச்சவிக்கிரக ரூபத்தை பற்றி நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு அடையாது. சோ அப்போ அவருடைய அவர்கிட்ட இருந்துதான் இதெல்லாம் வர்றதுன்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய நாம அவருடைய நித்திய தன்மையுமே நாம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். பகவான் ஒளிர்கின்ற முழு சூரியனை போன்றவர். எங்கும் பரவி இருக்கும் சூரிய ஒளியில் உயிர் பொருள்கள் சிறு சிறு அணுக்கள் ஆவர். ஆமா, நம்மள எப்படி இந்த உலகத்துக்கு வரோம்? இதை நான் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். சோ எப்படி வரும்னு யாராவது சொல்ல முடியுமா? எப்படி நாம திரும்பி வரோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் சொல்றேன் மாதாஜி. நம்ம ஒரு சிறு அணுவா இருக்கிறோம். அணு வந்து அப்படியே தாவரத்துக்குள்ள போகுது. அந்த தாவரத்திலிருந்து மகரந்தம் இதெல்லாம் வருது. அப்போ அது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிடுறோம். அப்ப அந்த அணு என்ன ஆகுது? அவங்க உடம்புக்குள்ள போகுது. அந்த உடம்புக்குள்ள அந்த அணு போய் அது உள்ளார அதெல்லாம் இறைவன் வந்து இதெல்லாம் அவங்கவுங்க முன்னாடி செஞ்ச பாவ புண்ணியம் எல்லாம் அந்த ஆத்மாவோட பேக் பண்ணி அனுப்புது. அதுக்கு தகுந்தபடி அந்த அணு என்ன ஆகுது? ஒரு அம்மா அப்பாவை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல இறைவன் தான் வைக்கிறான். அதை இறைவன் வைக்கிறான். அப்புறம் அந்த அணு உள்ளார போன அப்புறம் ஜீவாத்மா அது உள்ளார இருக்கு. அதுக்கப்புறம் பரமாத்மாவும் வராரு. பரமாத்மா வந்து அந்த ஜீவாத்மா பக்கத்திலே இருந்து அது வளர்ற வரைக்கும் அங்கேயே இருந்து அப்படியே குழந்தை பிறக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அன்ன பவந்தி பூதானி அது சொல்ல மாதாஜி. அன்ன பவந்தி பூதானி. நீங்க எல்லாரும் குழப்பமா புரிஞ்சுக்க கூடாது. இது ஒண்ணு வந்து பகவத்கீதையில நீங்க யாக சக்கரத்தை படிச்சிருப்பீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இன்னொரு கருத்து என்னன்னா, மழையே வந்து தானியத்தை உற்பத்தி பண்ணி அந்த தானியம் மூலியமா தான் இது வருதுன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. இல்ல கரெக்ட். நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல மழையின் ரூபத்துல தான் நாம வரோம். ஓகே, தட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங் இல்லையா? சோ அது வந்து யாக சக்கரத்தினுடைய அடிப்படை. அதையும் இதையுமே வந்து நீங்க கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எவ்வாறு அந்த உயிர் ஜனிக்கிறதுக்கான நிலை வந்து ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆனா பாகவதம்லயே நாம வந்து காலத்தினுடைய சாப்டர் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? காலத்தினுடைய சாப்டர் எங்க? 2nd கேண்டோல தான் வரும் நினைக்கிறேன். 9th சாப்டரா? ஒரு நிமிஷம். அந்த சாப்டர் வரும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த சூரியனுடைய பிரகாசம் வரும்பொழுது உங்களை வீட்டுல ஜன்னல் ஓரமா நீங்க பாத்தீங்கன்னாக்கா சிறு சிறு துகள்கள் நீங்க ரொம்ப கிளீனா பண்ணி வச்சிருக்கலாம் நீங்க. ஆனா அந்த ஜன்னல் ஓரமா வரக்கூடிய அந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களால அந்த மைன்யூட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் நீங்க பாப்பீங்க. நீங்க கண்டிப்பா பாக்குறீங்களா இல்லையா? சோ அந்த கலர் கலராவும் தெரியும் மாதாஜி. இப்படி மேலேயும் கீழேயும் போகும் அது. எஸ், இருங்க ஒரு நிமிஷம்.
செகண்ட் சாப்டரா இது? டைம் சாப்டர் எதுல இருக்கு? தேர்ட் சாப்டர் ஆஃப் செகண்ட் சாப்டர். 9th calculation of time. மாதாஜி அது எல்லா இடத்துலயும் இருக்கும். அந்த சூரிய ஒளி படுறப்ப நமக்கு அது மாத்திரம்தான் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது பிரபஞ்சம் ஃபுல்லாவே அதே மாதிரிதான் இருக்குன்ட்டு. கரெக்ட். இருங்க, இங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த கால்குலேஷன்ஸ் எல்லாமே காலம் நம்ம பிசிக்ஸ்ல எல்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, இயற்பியல்ல படிச்சிருப்போம். அதாவது டிஸ்பிளேஸ்மெண்ட் ஈக்குவல் டு, அதாவது டிஸ்டன்ஸ் கவர்ட் பை வெலாசிட்டி, அதெல்லாம் படிச்சிருப்போம். எனக்கு தமிழ்ல அது சொல்ல தெரியல எனக்கு. அதாவது புஷ்பா மாதாஜி இருந்தா சொல்லுங்க. ஐ திங்க் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது வேகம் ஈக்குவல் டு தூரம் பை டைம் டேக்கன், அதாவது காலம். அந்த தூரத்தை கடக்கிற அளவுக்கு எவ்வளவு நாழிகை நம்ம எடுத்துட்டோமோ அதுதான் வந்து நம்முடைய ஸ்பீடு. அதாவது எத்தனை வேகத்துல நம்ம சென்றோம் நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஸோ அதுல இருந்து நம்ம அந்த இந்த பிசிக்ஸ்ல இருந்தே கூட நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ இந்த துகள்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த இடத்துல வந்து நம்ம அது ரொம்ப அழகா பார்க்கறோம் இல்லையா. அதுல வந்து 6 அணுக்கள் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரமா அணு அப்படின்னு நம்ம 2 atoms இருங்க. டிவிஷன் இப்படிதான் படிப்போம் நம்ம. ஆட்டம் இஸ் டிஸ்கிரைப்ட் ஆஸ் எ இன்விசிபிள் பார்ட்டிகல். நம்ம கண்ணுக்கு புலப்படாததுதான் அணு இல்லையா. அவ்வாறு 6 அந்த மாதிரி இருக்கக்கூடிய 6 கண்ணுக்கு புலப்படாத அணுக்கள் சேர்ந்து என்ன ஆகுனாக்கா த்ரிஷரேணு அப்படின்னு அது வந்து ஃபார்ம் ஆகுது இல்லையா. ஒரு த்ரிஷரேணு வந்து பாத்தீங்கன்னா, அண்ட் திஸ் இஸ் விசிபிள் இன் சன்ஷைன். அதை தான் நம்ம பார்க்கறது. 6 அணுக்கள் வந்து ஒன்று சேர்ந்தால் என்னவோ அதுதான் நம்ம வந்து இந்த இடத்துல நம்முடைய சன்ஷைன் போரிங் த்ரூ த ஹோல்ஸ் ஆஃப் த விண்டோ ஸ்கிரீன். இதை வந்து பர்பட்லயே வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்துருக்கார் இல்லையா. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த த்ரிஷரேணு இல்லையா. இஃப் எ செகண்ட் இஸ் டிவைடட், அதாவது ஒரு வினாடி இல்லை, ஒரு வினாடியை வந்து நம்ம வந்து அதாவது எத்தனை பாகங்களா பிரிக்கிறோம்னாக்கா 687.5 பார்ட்ஸா நம்ம பிரிச்சோம்னாக்கா அதுதான் வந்து ஒரு த்ருதி. நான் உங்களுக்கு ஒரு டேபிளேஷனே கொடுத்துருக்கேன். டைம் டியூரேஷன் நீடட் டு இன்டகிரேஷன் ஆஃப் 3 த்ரிஷரேணுக்கள் வந்து ஒரு த்ருதின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு அணு கண்ணுக்கு புலப்படாதது. அவ்வாறு 6 அணுக்களை வந்து ஒன்று கூடினா அது வந்து த்ரிஷரணு அப்படின்னு சொல்லப்படுறது. 3 த்ரிஷரணுகள் வந்து ஒரு த்ருதின்னு சொல்லப்படுகிறது. ஒரு 100 த்ருதிகள் வந்து ஒரு வேதம் என்று சொல்லப்படுகிறது. அது மாதிரி 3 வேதங்கள் வந்து ஒரு லவா அப்படின்னு சொல்ல. இதெல்லாமே டைம் டியூரேஷன், வேற எதுவும் நினைச்சிடாதீங்கோ. காலத்தை பத்தி காலம் எப்படி கணக்கிடப்படுறது இல்லையா, ஜோதிட சாஸ்திரத்துல கூட வந்து காலத்தை கணக்கிடுறாங்க. இதெல்லாமே இதன் அடிப்படையில தான். அதுக்கப்புறம் 3 லவா வந்து ஒரு நிமிஷம்னு சொல்லப்படுறது இல்லையா. 3 நிமிஷே, இது வந்து நிமிடங்கள் கிடையாது, நிமிஷே. அது மாதிரி 3 நிமிஷங்கள் வந்து ஒரு க்ஷணம் என்று சொல்லப்படுகிறது. 5 க்ஷணம் வந்து ஒன்று காஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. 15 காஷ்டங்கள் வந்து ஒன்று லகு என்று சொல்லப்படுகிறது. ஒரு லகு வந்து எத்தனைனாக்கா ஈக்குவல் டு 2 நிமிடங்கள் இல்லையா. ஒரு லகு வந்து 2 நிமிடங்கள். இப்படி நம்ம ஒன்னொன்னுக்குமே ஈக்குவலண்டா கன்வெர்ட் பண்ணிட்டே போகலாம். ஓகே, அது மாதிரி 15 லகுகள் வந்து ஒரு நாழிகை. நாழிகை என்ற போது நம்ம இந்த பஞ்சாங்கத்துலலாம் நம்ம இத்தனை நாழிகை, ஸோ இந்த நட்சத்திரம் வந்து இத்தனை நாழிகை, இன்னைக்கு வந்து அதாவது ஒரு நட்சத்திரம் வந்து 4 பாகங்களா பிரிக்கிறோம். அதுல வந்து இந்த பாதம் வந்து எத்தனை நாழிகை வரல இருந்துச்சு இல்லையா. ஜெனிக்கிறது எல்லாமே எப்படி நம்ம ஜாதகத்தை கணக்கு பண்றோம் இந்த அடிப்படையில தான் இல்லையா, நாழிகை. ஸோ அதுக்கப்புறம் 15 தண்டம் என்று கூடாலும் நாழிகை என்றாலும் ஒன்றுதான்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. 2 தண்டங்கள் தான் வந்து ஒரு முகூர்த்தம். ஸோ ஒரு முகூர்த்தத்துக்கு எத்தனை நிமிஷம் ஆக்சுவலி, ஒரு முகூர்த்தத்துக்கு எத்தனை நிமிஷம்? 1.5 மணி நேரம் மாதாஜி. 1.5 மணி நேரம் இல்லையா. 2 தண்டங்கள் அப்படின்னா நம்ம வந்து அரை முகூர்த்தம் வந்து 45 நிமிஷம் இல்லையா. நெக்ஸ்ட் வந்து 6 அல்லது 7 அதாவது தண்டங்கள் அப்படின்னா நாழிகை வந்து 1/4 ஆஃப் த டே ஆர் நைட், அதாவது 1/4 பகுதி நாள் என்று சொல்லப்படும். இது மனித கணக்கின் பிரகாரம். ஓகே, இப்படி இந்த கட்டத்துல நம்ம வாசிக்கும் பொழுது ஓகே. அது மாதிரி நாழிகை தண்டம் இப்படியே நம்ம வந்து 15 நாள், அதாவது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம், அப்புறம் ஒரு திங்கள், ஒரு வருடம், இப்படி நம்ம வந்து போயிட்டே இருக்கோம் இந்த கால்குலேஷன். ஓகே, ஸோ இதுல இந்த அத்தியாயத்துல நம்ம ஏன் இதை நான் சொல்றேன்னா, யாக சக்கரம் என்பது நாம மரணித்த பிறகு இல்லையா எங்க போவோன்றது வெவ்வேறு டெஸ்டினேஷன்ஸ். ஒண்ணு வந்து
நம்ம எப்போ இந்த புவிக்கு வருவோன்றது நம்முடைய கர்ம பலன் டிசைட் பண்ணும் இல்லையா? அந்த கர்ம பலனை வந்து எப்போ எங்க கொடுக்கணுன்றது பகவான் டிசைட் பண்ணுவார். ஸோ மேலும் வந்து ஒருவேளை நம்ம மோட்சம் அடைந்தா அவருடைய உலகத்துக்கு போயிடும். தட் இஸ் கம்ப்ளீஷன். இனிமே பிறவி கிடையாது. ஆனா இனிமே பிறவி இருக்கு அப்படின்னும் பொழுது நம்ம சத்துவத்துல இருந்தா நம்ம அட்லீஸ்ட் தேவ உலகங்கள்ல பிறப்போம். ரஜோல இருந்தா இந்த மனிதன் இந்த பூமண்டலத்துல வரும். சூசைட் பண்ணவங்கலாம் நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகத்துக்கு போவாங்க இல்லையா? இமீடியட் உலகம். அடுத்து வந்து நம்ம தாமசிக் நேச்சர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கீழ் உலகத்துல அடர்ந்த அதாவது தாமச குணங்கள் வந்து கீழ் உலகத்திற்கு வந்து செல்வார்கள். ஸோ கீழ் உலகத்துக்கு தள்ளப்பட்டு விட்டால் மீண்டும் நம் மேல் உலகத்துக்கு வர முடியாது. இது பகவத்கீதையிலுமே பகவான் சொல்றார் இல்லையா? ஸோ இப்படி நாம படிக்கக்கூடியது இந்த யாக சக்கரம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? யாக சக்கரம் சாதுர்வரேண்யத்தை தான் நம்ம அந்த 4th சாப்டர்ல தான் படிக்கிறோம் இல்லையா? சாதுர்வரேண்யம் முதல்ல பகவான் வேத சாஸ்திரங்கள் எல்லாமே யாருக்கு வந்து வழங்குகிறார்? பிரம்மாவுக்கு கொடுக்கிறார் இல்லையா? சோ அவருடைய ஹிருதயத்துல ரத்தன சிம்மாசனத்துல கர்ப்போத கசாய விஷ்ணு வந்து பிரம்மாவுக்கு வந்து வேத சாஸ்திரங்கள் எல்லாமே கொடுக்கிறார். வேதங்கள் வந்து எதை பற்றி எடுத்துரைக்கிறது? ஒருவருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை பற்றி இல்லையா? சோ இந்த சாதுர்வரேண்யம் அடிப்படையில தான் அந்த பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் எல்லாமே இருக்கிறது. அதை கொண்டுதான் பிரம்மர் வந்து 2ஆம் சிருஷ்டி வந்து பண்றார். 2ஆம் சிருஷ்டியை வந்து டீட்டெயிலா நம்ம அடுத்த காண்டத்திலையும் அதுக்கு அடுத்த காண்டத்திலுமே ரொம்ப அழகா படிப்போம். அதனால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். எப்படி என்னன்றத வந்து நீங்க ஓகே. அடுத்து வந்து வேத சாஸ்திரங்களை கொண்டு என்ன பண்றார் பகவான் வந்து பிரம்மர் வந்து படைக்கிறார். சோ படைக்கும் காலம் பிரஜாபதிகள் மூலியமா எல்லாத்தையுமே அவர் படைச்ச வரும்பொழுது அந்தந்த இவன் பிரஜாபதியினுடைய மனைவிகள் யாரு? தக்ஷனுடைய மகள்கள் மூலியமா சோ பல்வேறு ரிஷிமுனிகளுக்கு எல்லாமே திருமணம் செய்து கொடுத்து இல்லையா? சோ அதாவது சந்திர கடவுளுக்குமே கொடுக்குறாரு 27 பிள்ளைகளை இல்லையா? அந்த மாதிரி அவங்களுடைய கர்ப்பத்துல வந்து இந்த பறவைகள் எல்லாமே எல்லா ஜீவன்களுமே வந்து பிறக்கக்கூடியது. ஸோ சிருஷ்டி வந்து ரொம்ப ரீசெண்டா அந்த 6th கேண்டோல இதெல்லாமே படிச்சதுனால உங்களுக்கு இதை ரெஃபர் பண்றேன் நானு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் மியூட் யுவர் செல்ஃப். ஸோ இப்படி இந்த படைப்பு காலங்கள் வரும் பொழுது இல்லையா இதெல்லாம் படைக்கப்படுகிறது. ஆனா இந்த வேதங்களை வந்து யாருக்கு வழங்கப்படுகிறது? முதல் வர்ணமா இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு கொடுக்கப்படுகிறது இல்லையா? பிராமணர்கள் என்ன பண்றாங்க? வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து உபயோகப்படுத்தி யக்னங்களை வளர்க்கிறார்கள். யக்னங்கள் எதற்காக செய்யப்படுகிறது? இந்த வாழக்கூடிய இந்த ஜீவன்களுடைய நன்மைக்காகத்தான். இங்க தற்காலிகமா வந்திருந்தா கூட இங்கேயுமே வாழக்கூடிய சூழலை வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். அதை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இதை நாம ஏற்படுத்துறது இல்ல, பகவானால் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ யக்னங்களால் என்ன கிடைக்கிறது? மழை கிடைக்கிறது. மழையினால் என்ன கிடைக்கிறது? அடுத்து வந்து மழையினால வந்து தானிய விளைச்சல்கள். அப்போ யாரு? வைசியர்கள் இல்லையா? விவசாயிகள் எல்லாமே அவங்க என்ன பண்றாங்க? சூத்திரர்களுடைய அதாவது உழைப்போர்கள் மூலியமா அவங்களுடைய சலுகையை எடுத்துக்கொண்டு சகாயத்தை எடுத்துக்கொண்டு இந்த விளைச்சலை வந்து செய்யறாங்க. அதன் பிறகு அது வந்து மார்க்கெட்டுக்கு வருது. அங்கிருந்து நாம எல்லாம் என்ன பண்றோம்? பிரஜைகளா இருக்கக்கூடிய நாம நமக்கு உணவு வேணுன்றதுக்காக வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து என்ன பண்றோம்? சமைத்து உண்கின்றோம் இல்லையா? அந்த உண்ணுதலுக்கு முன்னாடி அதை நாம இறைவனுக்கு நைவேத்தியமாக படைக்கப்படும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சிறிதளவு பாவம் கூட வந்து விலக்கப்படுகிறது இல்லையா? அப்படிப்பட்ட உணவை உண்பதால் இந்த அதாவது சக்தி என்பது பிறக்கிறது இல்லையா? பகவான் ஆற்றலை உடையவர் அப்படிங்கிறதுமே நம்ம படிக்கிறோம். அந்த ஆற்றலினால் என்ன ஆகுறதுனாக்கா அவனுடைய விந்துல வந்து ஒரு ஜீவன் வந்து வழங்கப்படுகிறது. அதன் மூலியமா தான் பெண்ணினுடைய கருவுல வந்து ஒரு ஜீவனாக நாம வருகின்றோம். சோ அப்படின்னா இந்த மழையின் ரூபத்துலதான் வேதங்களுடைய உச்சாரணத்தினால் மழை இதெல்லாமே ஒன்றோடு ஒன்று இது வந்து பின்னி பிணைந்திருக்கிறது. சோ நாம் எல்லாருமே மழையின் ரூபத்துல வரோம்னாக்கா திரும்பி வரோம்னாக்கா இதன் மூலியமாகத்தான் வருகின்றோம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ அங்கே ஆனா அந்த அணு சைஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஜீவன் வந்து அந்த பரமாணு சைஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறுதான் வந்து நம்ம உணவின் மூலியமா தான் நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வந்து பகவானுடைய கிருபையால் இல்லையா நாம இந்த ஜீவன் வந்து அங்கே திணிக்கப்படுகிறது. இது எல்லாமே இயற்கை தான். இந்த லாஸ் ஆஃப் நேச்சர் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து படைச்சிருக்கார். இது இப்படித்தான் இது எப்படித்தான் என்றதை வந்து
நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், புரிஞ்சு கொள்ள பக்குவம் வந்து நம்ம கொண்டு வரணும். ஓகே, பகவான் 7 திங்கள்ல தான் நம்ம வந்து உணர்வு பெறுகின்றோம். அது வரைக்குமே இந்த ஸ்தூலம் தான் வந்து நமக்கு வந்து, அதாவது ப்ரொடக்ஷன் ஆஃப், அதுதான் வந்து கை கால் எல்லாமே வர்றது இல்லையா, எல்லா அங்க அவயங்கள் எல்லாமே வந்துடுறது இல்லையா. அதன் பிறகு உணர்வு ஏற்படுவது வந்து 7th மந்த் இல்லையா. 7th, அதாவது 7வது மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தை கூட பிழைச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏன் சொல்றாங்கன்னா 7th மந்த் தான் நமக்கு அந்த ஆக்டிவேஷன் ஆஃப் அந்த கான்சியஸ்னஸ் வரும். அப்ப இறைவனும் நம்ம கூட தான் இருப்பார் அதுக்குள்ள இல்லையா. அப்போ நம்ம இந்த பியாண்ட் பர்த் அண்ட் டெத் அந்த வீடியோ நீங்க படித்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த 7 திங்கள்ல வந்து அப்போ அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா, கருவுல இருக்க குழந்தை அது ஏதாவது சுக்ருதி பண்ணியிருந்தா அது அதுக்கு வந்து முந்தைய பிறவிகளுடைய ஞாபக சக்தி எல்லாமே வந்து வரும். அந்த பிறவில தான் என்ன வலியும் வேதையும் அனுபவிச்சோம், இது எல்லாமே அதுக்கு தெரிய வரும் பொழுது, மீண்டும் இந்த பிறவி எடுத்தா நாம இன்னும் வந்து சங்கடமான சூழலை தான் நம்ம பார்க்க போறோம்னு சொல்லிட்டு, பரம்பொருளுடைய பாதங்களை பற்றி வந்து, எனக்கு நான் இந்த பிறவி எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை, என்னை உங்களோட திருவடிகளை சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற பிரார்த்தனைகளை வந்து செய்யுமா. ஓகே, ஆனா அந்த பிரார்த்தனைகள் செய்யறதுக்குவான அந்த பொழுதே வந்து அந்த குழந்தை பிறக்கணும்னு இருக்கும்னாக்கா, ப்ரெஷர் இல்லையா, அதாவது உந்துதல்கள், இயற்கையினுடைய உந்துதல்களால ப்ரெஷரால என்ன ஆகும்னாக்கா, அந்த குழந்தை வந்து கீழ்நோக்கி நகர்ந்து வந்து தாயினுடைய அதாவது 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 பிறப்பு எனக்கூடிய அந்த இதுல வந்து மாயையினுடைய கையில வந்து விடும் இல்லையா. அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து தன்னுடைய முதல் பார்வையை வந்து பார்க்கும் இல்லையா. சோ பிறவி எடுக்கும். சோ உந்துதலால டெலிவரி இல்லையா, அம்மாவுக்கு வந்து பிரசவ வலி வந்து அவங்க வந்து ஒரு குழந்தைய வந்து ஈன்றெடுக்கக்கூடிய நிலைக்கு போவாங்க. சோ இதுதான் ஒரு ஜீவனுடைய பிறப்பு அப்படிங்கிறதையுமே நாம 3rd canto லாஸ்ட் ஃபியூ சாப்டர்ஸ் வந்து 31st 32nd சாப்டர்ஸ்ல நாம இதை ரொம்ப அழகா படிக்கிறோம். மேலும் அத வீடியோ கூட நம்ம பார்த்திருக்கோம். சோ எப்படி இந்த உயிர் ஜனிக்கிறது, சக்தி, அந்த சக்தியினுடைய நிலை, இதெல்லாமே வந்து நம்ம இறைவனுடைய கிருபை தான். இந்த இதெல்லாமே என்டையர் யாக சக்கரமே இல்லையா. சோ மேலும் இந்த அணுக்களுடைய சைஸ் வந்து நம்ம இந்த ஜீவன்கள், எண்ணற்ற ஜீவன்கள் நம்மளை சுத்தி இருக்குன்னு நம்ம பண்றோம் இல்லையா, தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அந்த இது வந்து இந்த ஜன்னல் ஓரத்துல நம்ம பார்க்கும் பொழுதே அதையுமே நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ இப்படி ஜீவன்கள் எல்லா இடத்துலயுமே அது அந்த ஜீவன்கள் இயங்கி கொண்டிருக்கிறதும் அந்த சிருஷ்டியே பரமாத்மா அவருடைய பின்ன பகுதிகளா இருக்கக்கூடிய நாம எல்லாருமே அவருடைய பண்புகள்ல நமக்கும் உண்டு இல்லையா. சோ அவன் அதாவது பகவான் நித்தியமானவர், நாம் எல்லாருமே நித்தியமானவர்கள். இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுமே நித்தியமானதுதான். ஆனா எப்போ அவங்களுக்கு பிறவி கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இறைவனுடைய இது இல்லையா. சோ இப்படி நாம மாயை என்னும் மேகம் விலகும் பொழுது அவன் அணுகூறுகள் மீண்டும் ஒளி பெற்று மின்னுகின்றன. உண்மையிலே சூரியன் மறைவது கிடையாது. ஒரு முறை காலையில உதித்த பிறகு சாயங்காலம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பூமண்டலம் வந்து சுத்தின்னு இருக்கு இல்லையா. அது காலையில உதிக்கிறதுன்றது நாம சொல்றது நம்முடைய பூமி வந்து நகர்ந்துன்னு இருக்கிறத பொறுத்துதான் பொசிஷன். சோ இது அதாவது சந்தியா காலத்துல மறைகின்றது என்பது எல்லாமே சூரியன் இருக்கிறது ஒண்ணுதான். ஆனா நாம தான் சூரியன், நம்ம கிரகம் தான் சுத்தி வர்றதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ சூரியன் எப்பவுமே மறைக்கப்படுவதும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் வந்து நம்முடைய பார்வையில வந்து அதாவது தடையாக நின்று இருக்கும் பொழுது சூரியன் அந்த பக்கம் இருக்கிறது நமக்கு தெரியறது கிடையாது. அவ்வளவுதான். சூரியன் மறைக்கப்படுகின்றானே ஒழிய அவன் மறைவது கிடையாது. நம்முடைய கண்களால் அவனை பார்க்க முடியவில்லை என்று பொருள் தவிர, நம்ம கண்கள்ல இருந்து சூரியன் மறைஞ்சு போயிட்டான்னு நினைக்கிறது வந்து தவறான கூற்று இல்லையா. முழுமுதல் கடவுளன் அது போல பகவான் நமக்கு இருக்கார். ஆனா நம்முடைய இந்த ஊனக்கண்களால, மாயையால நம்ம கவரப்பட்டிருக்கூடிய இந்த கண்களால அவரை பார்க்க முடியாது. ஆனால் அவர் எப்பொழுதுமே நம்முடைய ஹிருதயத்துல இருக்கார். மிக மிக அருகில் இருக்கக்கூடிய ஒருத்தர் யாருன்னா அவர் பகவான் மட்டும்தான். ஏதோ ஒரு வழியில் உயிர் பகவான் முன்பு வந்தான் என்றால் பகவானை போல் அணுகுவதற்கு அரியவனாக அவன் இல்லாத பொழுது பகவானை போல் தான் ஒளிமிக்கவனாக இருப்பதை அவனால் காண முடியும். அதாவது ஏதோ ஒரு வழியில் உயிர் என்பவன், அதாவது இந்த ஜீவாத்மா பகவான் முன்பு வந்தான் என்றால் இல்லையா, நாம இந்த பிறவி எடுத்து வரோம் இல்லையா, பகவானை போல் அணுகுவதற்கு அரியவனாக அவன் இல்லாத பொழுது, அதாவது பகவானை போல அணுகுவதற்கு நாம் எல்லாருமே வந்து பகவானோட வந்து இணையணும் இல்லையா, அல்லது அவரோட தொடர்பு படுத்திக்கணும்னா யோகம் எனக்கூடிய, அதாவது யோகம் என்றால் யோக பயிற்சி கிடையாது. மனதளவுல வந்து பகவானுடைய உயர்வான ஸ்தானத்தை எண்ணி நாம அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்றது. சம்பந்தம் அபிதயா பிரயோஜன் இல்லையா. அவர் இருக்கின்றார் என்பதை வேத சாஸ்திரங்களுடைய கூற்று பிரகாரம்
மேலும் வந்து பக்தி தொண்டு செய்வதன் மூலியமாகவுமே அதை நாம புரிந்து கொள்வது இல்லையா? அப்போ சுலபமாக அதை பக்குவம் அடையும் பொழுது அவரை அணுக முடியும். ஆனா எதுவரை நம்ம வந்து பக்தி தொண்டு பக்குவமா பண்ண முடியல, அது வரைக்கும் இறைவனை நம்மளால அணுக முடியாது இல்லையா? அவ்வாறு ஒருவேளை பகவான் வந்து வந்தான் என்றால், அதாவது நாம வந்து அவர் முன்னாடி நிற்கக்கூடிய அந்த பிராப்தம் நமக்கு கிடைச்சதுன்னா, பகவானை போல் அணுகுவதற்கு அரியவனாக அவன் இல்லாத போதும் பகவானை போல் அவன் தான் ஒளிமிக்கவனாக இருப்பதை அவனால காண முடியும். அதாவது இங்கே என்ன பாவத்தை பத்தி சொல்றாங்கனாக்கா, ஒருத்தர் காட் ரியலைசேஷன், அதாவது இறை உணர்வை பெற்றிருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஜெயந்தி மாதாஜி இறை உணர்வு பெற்றுதான் இருக்காங்கனாக்கா, அதை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. வெளி தோற்றத்துல அவரும் நம்மளுடைய சக பக்தர் அப்படிங்கிற ஒரு தோரணையில மட்டும்தான் நாம் அவரை பார்த்துட்டு இருப்போம். சோ இறை நிலையை அடையிறது இல்லையா? ஹையஸ்டா என்னது, இறைவனுடைய பண்புகள் 75% நாம் பெற்றோம் என்றால் நாம இறைநிலையை அடைகின்றோம். ஆனா அதை வந்து நாம வெளிப்புற தோற்றத்துல நம்மளால சடனா புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அவரோட பழகி இருக்கணும், அவரோட வந்து பேசும் பொழுது மட்டும்தான் அவர் இறைநிலையில இருக்கார் அப்படிங்கிறது வந்து நமக்கும் ஓரளவுக்கு ஞானம் இருந்தாதான் புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா அவங்க ஒரு பைத்தியக்காரன் ஏதோ பேசுறான் இல்லையா, அவங்களுக்கு ஏதோ பைத்தியம் முடிச்சிருக்கு பேசுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலே நம்முடைய நிலை என்னன்றத வந்து நம்ம மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் அது புரிய வரும் இல்லையா? அது போல நாம் ஒரு இறைநிலை அடைந்திருக்கக்கூடிய நபர் இன்னொரு இறைநிலை அடைந்திருக்கிற நபரால சுலபமா புரிஞ்சுக்க முடியும். அதே ஒரு அஜ்ஞானத்துல இருக்கக்கூடிய நபருக்கு வந்து இறைநிலை அடைந்திருக்க நபரை பற்றி கண்டிப்பா புரியாது இல்லையா? அவரையுமே ஒரு தன்னுடைய நிலைக்கு அவங்கள வந்து இழுத்துட்டு வந்து நாம அவங்க கிட்ட பேச ஆரம்பிப்போம் இல்லையா? சோ அதனால ஒளிமிக்கவனாக இருப்பதை அவனால காணும், பகவானை போல் தான் ஒளிமிக்கவனாக இருப்பதை அவனால் காண முடியும். அப்படின்னா உண்மை நிலையை அறியக்கூடிய பக்குவத்தை ஒருவர் பெற்றிருக்கும் பொழுது தன்னை சுற்றி என்ன நிகழ்கின்றது என்பதை வந்து உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய பக்குவத்தை பெற்ற ஒரு ஆச்சாரியா, ஒரு ஒரு பக்தர் இல்லையா, தூய பக்தர், அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியும் தன்னிலை. ஆனா வெளிப்புற தோற்றத்துல அது கண்டிப்பா தெரியாது. அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆக மாதிரி இருக்கும். ஆனா உண்மையிலே இதுதான் தாத்பரியம். சோ இறைவன் 100% இல்லையா, 64 பண்புகளை கொண்டவர் இல்லையா? சோ அதிகமா வந்து நம்ம இந்த ஜீவாத்மா அடையக்கூடியது எது? 78% இல்லையா? அதுதான் வந்து பிரம்மருடைய நிலை. நாம எல்லாம் மேக்சிமம் அந்த பிரம்ம நிலைக்கு தான் போக முடியும் இல்லையா? அந்த அளவுக்கு பண்புகள் தான் நம்மளால எடுத்துக்க முடியும். நாம இறைவனோட ஒத்த ஆகவே முடியாது. ஆனா அதை வந்து அப்படிப்பட்ட நிலையை நாம் அடைந்திருக்கிறோம் என்பது நம்ம ஒருத்தரால மட்டும்தான் நம்மளே புரிஞ்சுக்க முடியும். எப்போனாக்கா இறைவனோட நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இல்லையா? சோ இந்த இறைநிலை அடையும் பொழுது இறைவனோட சம்பந்தம் ஏற்படும். அது பக்தி தொண்டின் மூலியமா நமக்கு கிடைக்கப்பெறும். ஆனா வெளிப்புற தோற்றத்துல நாம அவ்வாறு காண்பது கிடையாது இல்லையா? ஆனா ஒருவருடைய உயர்வான நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு நாமளும் ஓரளவுக்கு நம்ம வந்து பக்குவம் அடைந்தால் அவருடைய நிலையை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவரோட பேசும் பொழுது அவருடைய சுபாவம், நடத்தை இல்லையா? சிதாதிர் முனி எவ்வாறு பேசுவார், எவ்வாறு உட்காருவார் இல்லையா, அவருடைய சுபாவம் என்ன, இதெல்லாமே கோபத்தினுடைய நிலை என்ன, இதெல்லாமே நம்ம செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா? இத்தனை தெய்வீக குவாலிட்டிஸுமே வந்து உணர்றதுக்கான பிராப்தம் நமக்கு கிடைக்கும். ஆனா அஜ்ஞானத்திலே இருந்து கொண்டு இல்லையா, பௌதிக தளத்திலே இருந்து கொண்டு மட்டும் நாம் செயல்பட்டா எவ்வளவு பெரிய சித்தரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும் சரி, அவரை பற்றி நம்மளால எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது. உயிர் பரமபுருஷ பகவானை பாவனை செய்ய விரும்பியதால் அவரை போல நாம் நடந்துக்கணும்னு நினைச்சதால அவன் மாயையினால் மூடப்பட்டிருக்கின்றான். நாம நினைச்சாலே ஃபர்ஸ்ட் கவர் என்னது, நமக்கு வந்து மாயை வந்து ஆட்கொள்வாள். நம்மால் பகவானை பாவனை செய்யவோ அல்லது முழுமை அனுபவிப்பராகவோ கண்டிப்பா ஃபுல் சுப்ரீம் என்ஜாயரா நம்மளால எப்பவுமே ஆக முடியாது. ஓகே, இது சாத்தியமற்றது. மேலும் நாம் இவ்வாறு நினைக்கும் பொழுது மாயினால், நாம் நினைச்சாலே நம்முடைய கண்கள் வந்து எதனால் கட்டப்பட்டிருக்கு, மாயினால் கட்டுப்பட்டு மீண்டும் இந்த உலகத்துக்கு வந்துருவோம். நம்ம இவ்வாறு மாயின் கீழ் ஒரு உயிர் சிறைப்படுவதானது பரமபுருஷ பகவானுடைய அவனுக்குள் உறவினையும் மரப்பதினாலே ஏற்படுகிறது இல்லையா? நமக்கும் நித்தியமான சம்பந்தமா இருக்கக்கூடிய பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நாம மறக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி நாம் என்ன ஆகிறோம், இந்த அதாவது மாயினால கவரப்படுகிறோம். மாயின் பாதிப்பினால் மனிதன் பேய் பிடித்தவனை போல் ஆகிறான். எல்லா விதமான அறிவீனங்களையும் பேசுகிறான் இல்லையா? எஸ்பெஷலி இதுல வந்து நாத்திகவாதிகள் இல்லையா, கடவுள் ஒன்று இருக்கிறாரா இல்லையா, அவ்வளவு அஜ்ஞானம் அவங்க
ஆனா அடுத்த பிறவி கண்டிப்பா அவங்க அடர்ந்த, அதாவது கீழ உலகங்களுக்கு தான் அவங்க நித்தியமா. நாத்திகவாதிகள் டெஸ்டினேஷனே அதுதான் இல்லையா? ஏன்னா அவங்க ஏன்னா தான் கிரேட் இல்லையா? தான் செயல்படக்கூடிய நிலையில கிரேட். இறைவன் ஒருத்தர் இருக்கான்ன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி அவ்வளவு அடர்ந்த நிலையில இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் கீழான செயல்பாடுகளாக இருக்கும். மேலும் நிறைய பாவங்களை செய்த பிறகு அவங்களால வந்து கீழ் உலகத்துக்கு தான் அவங்க கண்டிப்பா போவாங்க. அதனால நாத்திகத்தன்மை வந்து ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு வந்து நன்மை கொடுக்காது. கீழான நிலைக்குத்தான் அவருடைய வாழ்க்கையை வந்து எடுத்து செல்லும். இப்ப இங்க வாழ காலகட்டத்துல அவங்க நல்ல செல்வந்தரா கூட இருக்கலாம். செல்வாக்கினால் அந்த அகம்பாவமாகவோ பேசலாம். ஆனா இந்த வாழ்க்கை விட்டு அவங்க இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு அவங்களுடைய நிலைமை வந்து மிகவும் கீழான ஒரு நிலைக்கு செல்லும். இதை அவர்கள் அறிவது கிடையாது. மேலும் இந்த விஞ்ஞானிகள், அவன் விஞ்ஞானியா ரீசர்ச் சயின்ஸ் மட்டும் தான் நான் நம்புவேன். இறைவனை நம்ப மாட்டேன். இந்த உடல் வந்து பிசிக்கல் கெமிக்கல் காம்போசிஷன் இல்லையா? அப்படிலாம் நினைக்கக்கூடியவன். தத்துவ ஞானி இல்லையா? அவன் உணர்ந்ததுதான் ரைட். அவனுடைய உணர்தல் அடிப்படையில வந்து எல்லாருக்குமே போதிக்கிறது இல்லையா? பரம்பரா சிஸ்டம் கிடையாது. இது எல்லாமே வந்து தத்துவ ஞானி. அரசியல்வாதி, அவனுக்கு தெரிஞ்சது பவர் இல்லையா? அதை கொண்டு எல்லாத்தையுமே சாதிக்கிறது. சமதர்மவாதி, நான் சமநோக்கு, எல்லாருமே வந்து எனக்கு ஜாதி மத பேதம் எல்லாம் கிடையாது அப்படின்னு சும்மா உதட்டளவுல பேசுறது. அப்புறம் ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனுக்காக வேலை செய்யறது. இதெல்லாமே வந்து தவறான ஒரு செயல்கள் இல்லையா? இந்த சமுதாயம், மக்கள் தொண்டே மகேஷன் தொண்டு, இப்படி எல்லாம் நினைக்கிறது இல்லையா? வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன், டாக் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன், இதெல்லாம் எத்தனையோ உண்டு இல்லையா? அனிமல் இது இதெல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா? பிரத்யேகமா. ஆனா அதெல்லாம் செய்வது தவறு கிடையாது. ஆனா அதெல்லாம் இறைவனை மையமாக வைத்து செய்யும். அப்படின்னா இதெல்லாம் இறைவன் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறது இல்லையா? எஸ், டாக் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் இஸ் ஒரு விதத்துல அந்த ஜீவனை நம்ம ரட்சிக்கிறோம். அது தவறு கிடையாது. ஆனா அந்த ஜீவன்களுக்கு நன்னிலை, அதாவது அடுத்தவங்களால கொல்லப்படுவதையோ இல்லை ஒரு அதாவது எதிர்பார்க்காத ஒரு மரணம். நீங்க ஹைவேல எல்லாம் பண்ணீங்கன்னாக்கா டெய்லி எத்தனையோ நாய்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெஹிக்கல் அடிச்சு விழுந்திருக்கும் இல்லையா? இந்த மாதிரி வந்து உணவு இல்லாம இருக்கிறது. கம்பேஷன் இல்லையா? ஆனா அந்த கம்பேஷன் வந்து நம்முடைய முதன்மையாக எடுத்துக்க கூடாது. வெறும் நாயை பராமரிக்கிறதே மெயினா கூற்றா வைக்கக்கூடாது இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு இந்த ஜீவனை கொடுத்த பகவான் இந்த செயல் செய்வதற்காக நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கார் இல்லையா? அனைத்தும் அவருக்கு உரித்தாதுன்னு நினைச்சுன்னு நம்ம செய்யணும். யூ ஷுட் புட் ஆல்வேஸ் கிருஷ்ணா சென்ட்ரிக். நம்ம எல்லாருமே கிருஷ்ணடேரியன் தான். சோ அதனால அந்த ஒரு நிலையில இருந்து நாம செயல்படணும். அதை விடுத்துட்டு நாம வந்து நாம் செய்கின்றேன் என்ற நிலையில செய்யவே கூடாது. பரமபுருஷ பகவான் நித்திய ஊழியர் யானே என்று உயிர் பொருளாகியவன் மறந்து விடுகின்றான். நாம தான் நித்திய எட்டர்னல் சர்வன்ட். நாம் எப்பவுமே நித்தியமான ஊழியன் அவருக்கு. அதை நாம மறந்துட்ட பிறகு நாம் இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு நாம ஊழியர்களாக ஆகிவிடுறோம். நம்ம ஊழியர்களாக ஆகியிருக்கின்றோம் என்பதை தெரியாமலே செய்துட்டு இருப்போம். அது இன்னொரு எக்ஸ்ட்ரீம் அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவங்க இல்லையா? மேலும் சில நேரங்களில் அரசனாகவும், சில நேரம் சாதாரண குடிமகனாகவும், அந்தணனாகவும், சூத்திரனாகவும், சில நேரங்களில் நாம ரொம்ப ஆனந்தம் கொள்ளக்கூடியவர், சில நேரம் நாம தான் பிரபஞ்சத்துல துக்கத்தை நமக்கு ஒருத்தருக்கு தான் கொடுத்திருக்கிறதா நினைக்கிறது. சிறு புழு பூச்சி, இப்படி 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள் இங்க வர்றதுக்கு முன்னாடி நாம செய்த புண்ணியங்களுக்காக சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ இல்லையா போய் அங்க அனுபவிச்சு இல்லையா எல்லாமே நான் இந்த இடத்துல வரோம் இல்லையா? அவன் உண்மையான ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது மட்டுமே அவனால் தான் உண்மை நிலையை அறிந்து கொள்ள முடியும் இல்லையா? சோ நம்ம ஏதோ ஒரு சுக்கிருதி கிடைச்சாதான் ஒரு குருவனுடைய பிராப்தமே நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட குருவனுடைய வழி நடத்துதல்ல தான், அதுவும் எந்த மாதிரி குரு? பரம்பரா சிஸ்டம் இல்லையா? 4 சம்பிரதாயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த சம்பிரதாயத்துல எந்த சம்பிரதாயம் இருந்தாலும் பரவாயில்ல, அதை நாம ஃபாலோ பண்ணணும். மேலும் காரணம், அதாவது அந்த நேரம் அவன் முழு கிருஷ்ண உணர்வுடன் தன் கடந்த கால வாழ்க்கையினை எண்ணி வருந்துகிறான் இல்லையா? கருவுல இருக்கும்பொழுது வருந்துறான்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது போல நாம இந்த உலகம் வாழும் பொழுது கூட ஒரு குருவை அடைந்த பிறகு நம்முடைய கடந்து வந்த பாதையை நாம பின்னோக்கி செல்லும் பொழுது நம்முடைய தவறுகள் எல்லாமே நமக்கு கண்டிப்பா தெரியும். ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்யக்கூடிய நிறைவுகள் எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. அவர்கள் செய்யக்கூடிய குறைகள் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன். எப்ப நம்முடைய குறைகளை பற்றி நாம யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ
அது தட் இஸ் த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம என்ட்ரி ஆயிருப்போம்னு அர்த்தம். எது வரைக்கும் நம்முடைய தவறுகளை நாம் யோசிக்கலையோ, அடுத்தவங்களுடைய தவறுகளை மட்டும் நம்ம சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கின்றோமோ, அது வந்து அவங்க இன்னும் அந்த ஆன்மீக பாதையில அடியெடுத்து வைக்கவில்லை என்று பொருள். அதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். மேலும் வந்து பிறகு அவன் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு வழிபடுகின்றான். அப்பொழுது கிருஷ்ணர் மாயின் பிடியிலிருந்து அவனுக்கு விடுதலை அளிக்கிறார் இல்லையா? தெய்வீஹி ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏ தாம் தரந்தித்தே. இந்த மாயை வெல்வது அவ்வளவு சுலபமே கிடையாது. இதுவே அவரிலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகளானதுதான் இது இல்லையா? அப்படி இருந்தாலும் அவருடைய பகிரங்க சக்தியா இருந்தாலும் இதை வெல்வது அவ்வளவு சுலபமே கிடையாது இல்லையா? ஆனால் பகவானிடத்தில் சரணடைந்தவர் சுலபமாக அதை வந்து கடந்து செல்ல முடியும் இல்லையா? கிருஷ்ணரின் அருளால் மட்டுமே ஒருவன் மாயை பிடியிலிருந்து விடுதலை பெற முடியும். மன யூகத்தினாலோ அல்லது வந்து வேறு செயல்களாலோ இதிலிருந்து விடுதலை பெறுவது சாத்தியமற்றதாகும் இல்லையா? கர்மத்தினாலோ ஞானத்தினாலோ யோகத்தினாலோ நாம வந்து இதுல இருந்து வெளியில போக முடியாது. அந்த மூன்றையுமே நம்ம பக்தியில போய் நிறைவடையும் பொழுதுதான் இந்த உலகத்தை விட்டு நம்மளால விலக முடியும். ஒரு உயிரானது உண்மை நிலையினை கிருஷ்ணரின் கருணையால் புரிந்து கொள்ளும் பொழுது, அதாவது பகவான் சைத்த குருவா இருந்து நமக்கு உள்ள இருந்து வழி நடத்துறார். அந்த உயிர் பொருளானவன் எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் தன்னை தகுதியுடையவனாக வைத்திருப்பதோடு அதற்கேற்ப செயல்படவும் செய்கிறான் இல்லையா? குவாலிஃபிகேஷன் ஒவ்வொரு க்ஷணத்திலுமே நம்முடைய குவாலிஃபிகேஷன் செக் பண்ணணும். இன்னைக்கு நான் குவாலிஃபை ஆயிட்டேன் அப்படினால அந்த குவாலிஃபிகேஷன்ல இருந்து நான் தவறி விழ மாட்டேன்ற எந்த கேரண்டியுமே கிடையாது. ஒவ்வொரு க்ஷணமுமே நாம தவறி விழுவோம். ஒவ்வொரு க்ஷணமுமே நாம வந்து குருவின் பாதங்கள்ல வந்து தஞ்சம் புக வேண்டும். ஒவ்வொரு க்ஷணமுமே பகவான் திருவடிகளை தேட வேண்டும். அப்போ ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து நாம அதை வந்து அந்த மாதிரி பக்தியை நம்ம செலுத்திண்டே போகும் பொழுது அவங்களுடைய அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும். நாம் ஆற்றக்கூடிய கடமைகளும் சரி, பக்தி தொண்டும் சரி பூர்ணத்துவத்தை பெறும். அவ்வாறு இல்லாமல் நாம் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டோ நம்முடைய கடமையோ நம்மளை வந்து பந்தப்படுத்தின்றேதான் இருக்கும். அது பக்தி தொண்டா இருந்தாலும் அதனுடைய புண்ணியத்திற்காக நாம இங்க வருவோம் நாம இல்லையா? மேலும் அவ்வாறு அவன் படிப்படியாக மாயை பிடியில் தன்னை முற்றிலும் இடுவித்துக் கொண்டு கிருஷ்ண உணர்வில் உறுதியுடையவனாக இருக்கும் பொழுது மாயையினால் அவனை தொட முடியாது. சோ எங்கே மாயை இருக்கிறதோ அவங்களால கிருஷ்ணரை அடைய முடியாது. எங்கே கிருஷ்ணரை அடைந்திருக்கிறார்களோ அவங்களால மாயையை தொட முடியாது. ஆனா அதை நம்ம எப்பவுமே செக் பாயிண்ட் மாதிரி ஒவ்வொரு க்ஷணமுமே நம்ம செக் பண்ணிக்கணும் நம்மளும். சோ அதனால ஒவ்வொரு அடியுமே வந்து மிக முக்கியமானது இல்லையா? இன்னைக்கு நாம அடி எடுத்து வச்சுட்டோம், அதனால மாயையில போக மாட்டோன்ற கேரண்டி கிடையாது. மாயை காத்துட்டே இருக்கா பரீட்சிக்கக்கூடிய ரூபத்துல. எப்ப வேணாலும் அந்த பரீட்சையில நம்ம வந்து ஃபெயில் ஆயிடும். அதனால வந்து எப்பவுமே பாஸ் பண்ணக்கூடிய அந்த மார்க்கத்தை நாம தேர்ந்தெடுத்துக்கணும். ஓகே. கிருஷ்ண உணர்வுடைய பக்தர்களின் தொடர்பினால் உயிர்கள் பௌதிக வாழ்வின் அசுத்தங்களில் இருந்து விடுதலை பெற முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல கிருஷ்ணதாச கவிதாச கோஸ்வாமி அவர்கள் தாதே கிருஷ்ண பஜே காரிய குரு சேவனா மாயா ஜால சூடே பாயா கிருஷ்ணேர சரணா. அதாவது கிருஷ்ண உணர்வு நிலையில் உயிர் பொருள் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதன் மூலம் அவன் மாயை பிடியிலிருந்து அவன் என்ன ஆகிறான்? வெளியேறி பகவான் கிருஷ்ணருடைய திருவடி தாமரைகளை சரணடைகிறான். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். சோ எந்த பாதை என்பது பிரவருத்தியா நிவர்த்தியா என்பது நாம தான் பண்ணிக்கணும். பிரவருத்தில இருந்தா நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இங்க வருவோம். மாயை தான் நம்மளை பிடிச்சுட்டே இருப்பா. நிவர்த்தியில போனாதான் பகவானுடைய திருவடிகளை சேரும். நான் இன்றைக்கு இதோட இந்த கிளாஸை நிறைவு செய்யறேன். வாஞ்ச கல்பதாரூபேஷ கிருபா சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனியேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரி ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ யாரெல்லாம் இந்த இடத்துல நீங்க புதுசா இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கீங்களோ, இன்னைக்கு காலையில 5:30 மணிக்கு கிளாஸ் அட்டன் பண்ணீங்களோ அவங்க எல்லாம் கூட கண்டினியூஸா அட்டன் பண்ணுங்க. என்ன ஒரு 10 நிமிஷம் லைவா இதுலயே ஜாயின்லயே இருங்க. ஒரு 10 நிமிஷம் போய் ஏதாவது பிரேக் எடுத்துட்டு கூட வந்து இந்த பாஷணையை கேட்டுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது வாழ்க்கைக்கு. பாகவதம் ஸோ வேத வியாசரால நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம பரம்பரால இது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸ்ரீல பிரபுபாதர் அதை நம்மள சுலபமா புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நமக்கு எடுத்துரைச்சிருக்கார். இந்த வாய்ப்பை வந்து நாம நழுவ விடக்கூடாது.